దేవుడు మనకు అనుగ్రహించిన ఆశీర్వదించబడిన దినం కొరకు దేవునికి స్తోత్రించదము. సూత్రం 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 సూత్రం
In the days gone by, the Lord kept and preserved us. Let's praise God. గడిచిన దినములో దేవుడు మనల్ని కాపాడి భద్రపరిచినందుకు దేవునికి స్తోత్రించదము. Praise the Lord, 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 praise the Lord. Sotram, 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 sotram. This morning that the Lord may give us a grateful heart in his presence. Let's praise God. యుదే కాల సమయమున దేవుడు తన సన్నిధిలో మనకు కృతజ్ఞత గల హృదయమును అనుగ్రహించినట్లుగా దేవునికి స్తోత్రించదము. Praise the Lord, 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 praise the Lord. Sotram, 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 sotram. That the Lord may fill us all with heavenly peace and joy. Let's praise God. దేవుడు మనలందరిని పరలోక సంతోషంతోను సమాధానంతోను నింపునట్లుగా దేవునికి స్తోత్రించదము. Praise the Lord, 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 praise the Lord. Hallelujah, praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord. Sotram, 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 sotram. Kathave, praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord. That the Lord may bless the gathering of the saints all throughout the world. Let's praise God. Sarvalokamlo jarugutunna parishuddhala aradhanantadini devudu bharam vahinchinatluga deeniki stotrinchadamo. Praise the Lord, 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 praise the Lord. Hallelujah, praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord. Sotram, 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 sotram. The Lord should fill us all with his joy. దేవుడు తన సంతోషం చేత మనల్ని నింపవలెను. The Lord should help us all to worship the Lord in spirit and in truth. దేవుని ఆత్మతోను సత్యంతోను ఆరాధించుటకు దేవుడు మనకు సహాయం చేయవలెను. The Lord should bind all the powers of darkness and fill this place with his glory and presence. దేవుడు అంధకార శక్తులన్నిటిని బంధించి ఈ స్థలమును తన సన్నిధితోను మహిమతోను నింపవలెను. Shall we pray? మనం ప్రార్థించదము. Hallelujah. Shada bagada digada baladhu dala bagada baladhu digada baladhu da. Shini bigada digada baladhu da. Father, we praise you, we thank you, Lord, our Master Savior. Help us, O Lord, to fill with your joy. Lord, in your presence there is fullness of joy. At your right hand there are pleasures forevermore. You help us, O Lord, we pray to your Father. Help us to worship you in spirit and in truth and in the beauty of holiness. O Lord, we commit ourselves into your loving hands, O Lord. Should we be gathered die. Bind all the powers of darkness, O Lord, and fill this place with your glory and presence, we pray thee. Fill this place with your glory and presence, O Lord. Hallelujah. Hallelujah, hallelujah. Let your presence become real unto us, O Lord. Should be gada digada bala thudigida bedigada bala thudalabam. Should be gada digada bala thudalabaniya. Devame sotram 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 thave shada da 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 baka thudigida bala thudigida bala thuda. Undertake, O Lord, undertake, O Lord, undertake, O Lord. Sotram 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 sotram. Shall we praise God? దేవునికి స్తోత్రించదము. Praise the Lord, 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 praise the Lord. The Lord should visit us all with a new anointing. దేవుడు ప్రతి ఒక్కరిని నూతన అభిషేకం చేత దర్శించవలెను. The Lord should break all the bondages, destroy all the yokes. దేవుడు బంధకములన్నిటిని తెంపివేసి కాడులన్నిటిని నాశనం చేయవలెను. The spirit of the Lord should take us from glory to glory, from character to character. దేవుని ఆత్మ మనలను మహిమ నుండి అధిక మహిమలోనికి, స్వభావం నుండి స్వభావానికి తీసుకొని వెళ్ళవలెను. The spirit of the Lord should do deeper work in everyone's life. దేవుని ఆత్మ ప్రతి ఒక్కరి జీవితంలో లోతైన కార్యమును చేయవలెను. Shall we pray? మనమందరం ప్రార్థించదము. Hallelujah. Fill us all with your anointing, O Lord. Hallelujah. Fill us with the fullness of your spirit, we pray thee. Kathave, we commit ourselves into your loving hands. Have mercy on us, O Lord. Bind all the powers of darkness, destroy all the yokes, O Lord. Hallelujah. Thura bala gala bala thudi kide bide gada bala thura labam shada baga dhidi gada bala thura labaniya thikki dhibi gada dhidi gada bala thida. O Lord, visit us, O Lord, visit us, O Lord, visit us, O Lord. Set us free in your presence, O Lord. Set us free in your presence, O Lord, we pray thee. Kathave. Hallelujah, hallelujah, hallelujah. Set us free in your presence, O Lord, O my Savior. Hallelujah. Give us your new anointing, O Lord. Refresh us in your presence, O Lord. Refresh us in your spirit, O Lord. Hallelujah. Tave dulabakatuda bakatuda labana bakatuda labashada bakatuda. Strengthen us, O Lord. Take us from glory to glory. Take us from character to character. We pray the Kathave. Hallelujah. Rikkidabakadikidabalatuda. Hallelujah. Sodram, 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 sodram. Shall we praise God? దేవునికి స్తోత్రించదము. ఆమే లార్డ్. ప్రైజ్ ద లార్డ్, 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 ప్రైజ్ ద లార్డ్. సోదర తావే, ప్రైజ్ ద లార్డ్, ప్రైజ్ ద లార్డ్, ప్రైజ్ ద లార్డ్, ప్రైజ్ ద లార్డ్, ప్రైజ్ ద లార్డ్. హల్లెలూయా. ప్రైజ్ ద లార్డ్, ప్రైజ్ ద లార్డ్, ప్రైజ్ ద లార్డ్, ప్రైజ్ ద లార్డ్.
Sotram, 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 Sotram. Lord should raise up the living testimonies. Let's praise God. Devudu jeevamugala sakshyamla lepunatluga devuniki stotrinchedamo. Praise Allah, Sotram, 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 Sotram. The Lord should speak to us through his word. దేవుడు తన వాక్కు ద్వారా మనతో మాట్లాడవలెను. లార్డ్ షుడ్ రివీల్ హిస్ మైండ్ అండ్ కౌన్సిల్. దేవుడు తన మనస్సును ఆలోచన మనకు బయలుపరచవలెను. ద వర్డ్ ఆఫ్ గాడ్ షుడ్ డీల్ విత్ ఎవ్రీవన్ అకార్డింగ్ టు ద నీడ్ దే హావ్ కమ్ ఇన్ టు ద ప్రెసెన్స్ ఆఫ్ గాడ్. దేవుని సన్నిధిలోనికి ఏ యొక్క అవసరచేత వచ్చినారో అవసరం తగిన రీతిగా దేవుని వాక్యం వారితో వ్యవహరించవలెను. ద వర్డ్ ఆఫ్ గాడ్ ఇస్ హోలీ. దేవుని వాక్యం పరిశుద్ధమైనది. ఇట్ ఇస్ ప్యూరిఫైడ్ 7 టైమ్స్. అది 7 మార్లు పవిత్రపరచబడి ఉన్నది. సో ద వర్డ్ ఆఫ్ గాడ్ షుడ్ డీల్ విత్ us all. లెట్స్ ప్రే. దేవుని వాక్యం అందరితోనే వ్యవహరించినట్లుగా మనమందరం చేరి ప్రార్థించేదము. హల్లెలూయా. సెండ్ యువర్ వర్డ్ ఓ లార్డ్ వి ప్రే టు యువర్ ఫాదర్ డియర్. Your word, O Lord, is tried, O Lord, and purified like a tried silver, O Lord. Purified 7 times, O Lord. Hallelujah. Send your holy word, we pray, the Lord. Let your word deal with us, O Lord. Personally, we pray, the Kathave. Hallelujah. Do a deeper work, O Lord, even through your word, we pray, the Kathave. O Lord, your word is holy, Lord. Your word is truth, O Lord. Sanctify us, O Lord, through the truth, O Lord, we pray, the Lord. Hallelujah. Leave me to the thula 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 shri bigadigada baladida. Reveal your mind, Lord. Reveal your counsel, Lord. Hallelujah, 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 hallelujah. Rabakatuna labana makatuna labashala turibigadigada baladigada baladigada baladida labamshada. Help us, Lord. Help us, Lord. Help us, Lord. Help us, Lord. Father dear, we commit ourselves into your loving hands, Lord. My Savior, send your word, Lord. Deal with us, Lord. Hallelujah. Sotram, sotram, sotram. Shall we praise God? దేవునికి స్తోత్రించదము. పిసలా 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 పిసలా. All those who come into the presence of God, the Lord should deal with them as at the point of need and bless them. Let's praise God. దేవుని సన్నిధిలోనికి వచ్చిన వారందర్ని వారి అవసరాలకు తగిన రీతిగా దర్శించి ప్రతి ఒక్కరితో దేవుడు వ్యవహరించినట్లుగా దేవునికి స్తోత్రించదము. హల్లెలూయా. పిసలా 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 పిసలా. Lord, should remove the hindrances, bring all the dear children of God, bring all the new souls into his presence. Let's praise God. ఆటంకములన్నిటిని తొలగించి దేవుడు విశ్వాసులందరిని నూతన ఆత్మలందరిని తన సన్నిధానమునకు తీసుకొని వచ్చినట్లుగా దేవునికి స్తోత్రించదము. పైసలా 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 పైసలా. హల్లెలూయా, హల్లెలూయా. సూత్రం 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 సూత్రం. Let the name of the Lord alone may be glorified. Let's praise God. దేవునికి నామ మాత్రమే మహిమపరచబడినట్లుగా దేవునికి స్తోత్రించదము. పైసలా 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 పైసలా. Committing our spirit, soul and body into the loving hands of God. Let's praise God. మన ప్రాణాత్మ శరీరాలను దేవుని ప్రేమగల హస్తంలో సమర్పించుకొని దేవునికి స్తోత్రించదము. సూత్రం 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 సూత్రం. హమారి ఆస్మాని బాప్ తేరే నామ కి స్తుతి ధన్యవాద్ కర్తే. इस सुबह के समय प्रभु जी तेरे भवन में तेरे हुजूरी में तो हमको लेकर आए. धन्यवाद करते हैं. पिछले दिनों में हमें तूने चलाए सारे मार्गों के लिए धन्यवाद. हमारे लड़ाइयों को लड़कर हमें जय दिया. हमारे बीमारियों से तूने हमें चंगाई दिया खुदा. हमारे सारे आवश्यकताओं को तूने पूरा किया प्रभु जी. तेरी आसमानी खुशी से तेरी आसमानी बरकतों से तूने हमें भर दिया. इसलिए तेरे से धन्यवाद करते. आत्मिक जीवन बिताने के लिए मदद किया इसलिए धन्यवाद. इस सुबह के समय अपने आप को तेरे हाथ में समर्पण करते खुदाया. इस सुबह के समय प्रभु जी लौट तेरी पाक रूह के द्वारा तो हमसे मुलाकात लेने के लिए दुआ करते हैं. तेरे स्वर्गीय आनंद से तू हमें भर दे प्रभु जी. इस आराधना के हर एक भाग को तू आशीष करने के लिए अभिषेक करने के लिए प्रार्थना करते. तेरी पाकरू हमारे बीच में शराकत करने दे खुदा. तेरे प्रभु जी हुजूरी हमारे बीच में दिखाई देने दे. हालेलुया. हमें सारे मिलकर प्रभु जी एक मन के साथ एक हृदय के साथ में एकाग्रता के साथ में गीत गाकर प्रभु जी तेरी उपासना रूहों और सच्चाई में करने के लिए पवित्रता से अब शोभायमान होकर करने के लिए तू हमें मदद करने के लिए प्रार्थना करते. ओ लॉर्ड तेरे पवित्र आत्मा की अभिषेक से तू हमें भर दे प्रभु जी. अभिषेक के द्वारा तू हमें महिमा से महिमा में जलाल से जलाल में ले जाने के लिए दुआ करते हैं. हमारे स्वभाव को बदल दे, हमारे जीवन को बदल दे प्रभु यीशु मसीह के स्वभाव में प्रभु जी सांचे डालने के लिए प्रभु जी तू हमें मदद करना. तेरे कलाम के द्वारा तू बातें करके प्रभु जी तेरे सलाह को और तेरी मनसा को प्रकट करके दे लोगों को प्रभु जी. जीवित गवाहियों को तेरे बीच में तू खड़ा करने के लिए प्रार्थना करते. सारे प्रभु जी रुकावटों को दूर करके सारे विश्वासियों को
नए रूहों को प्रभु जी तेरे सम्मुख में ले आने के लिए दुआ करते हैं। हर एक से तू प्रभु व्यक्तिगत रीति से मुलाकात करके हर एक को तू आशीष कर दे, तेरे नाम को महिमा कर। मारू जान जिसम को तेरे हाथ में समर्पण करते यीशु के नाम से मांगते हैं। बैठ जाए। कुछ हालेलुया। मलयालम सॉन्ग नंबर 12 इन मलयालम 273। मलयालम 12వ పాట మలయాళం పుస్తకంలో 273వ పాట। Yeah, don't tell me।
తెలుగు సాంగ్ నంబర్ 93 ఫ్రమ్ కోరస్ సైడ్. తెలుగు పాట కోరస్ భాగంలో 93వ పాట. Thank you.
Thank you.
Tamil song 403 in Tamil 503 Tamil paata 403 paata Tamil pustakamlo 503 paata Do they? So it's just a little thing.
Amen. Hallelujah, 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 hallelujah. Jesus. Lokamuno jayinchina
జయ వీరుడేసు ప్రభు లోకమును జయించిన జయ వీరుడేసు ప్రభు సమలయందు ఆధారించి విజయమును నాకొసగినుగా సమలయందు ఆధారించి విజయమును నాకొసగినుగా లోకమును జయించిన జయ వీరుడేసు ప్రభు లోకమును జయించిన జయ వీరుడేసు ప్రభు సమలయందు ఆధారించి విజయమును నాకొసగినుగా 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 Our victorious Jesus is with us. జయించిన యేసు మనతో కూడా ఉన్నాడు. దట్ ఇస్ వై వి డు నాట్ నీడ్ టు ఫియర్. అందువల్ల మనం భయపడవలసిన అవసరం లేదు. ద లార్డ్ జీసస్ హూ గాట్ విక్టరీ ఓవర్ దిస్ వరల్డ్, the same Jesus gives us also victory over this world. ee lokam meda jayam pondina devudu ade yesu manaku kuda ee lokam meda jayam anugrahinchunu. And it is that faith that overcometh the world, that is our victory. ee yokka lokamunu jayinchutanu jayinchadaku kavalsina vishwasame mana jayamai unnadi. The victory that overcometh the world, that is our faith. ee yokka lokamunu jayinchi vishwasame jayinchutaye mana vishwasamu. That great faith the Lord has given unto us. devudu manaku goppa vishwasamunu anugrahinchi unnadu. Let us all be victorious. manamandaramu jayaveerulaga maaridamu. The Lord wants us all to be victorious. manamandaramu jayaveerulaga maaravalani devudu koruchunnadu. This morning, that is why the Lord wants to give us a new anointing. ఇదే కాల సమయంలో అందువల్లనే దేవుడు మనకు నూతన అభిషేకం ఇవ్వగోరుచున్నారు. In these days to come, రాబో దినములలో, he wants you to be victorious. నీవు జయవీరుడిగా ఉండవల్లనే దేవుడు కోరుచున్నాడు. You receive that faith right now in the presence of God. ఇప్పుడే దేవుని సన్నిధిలో విశ్వాసం నీవు పొందుకొనుము. That faith and even that victory that overcometh the world. ఈ లోకమును జయించుటకు విశ్వాసము. Receive that victory in the presence of God. దేవుని సన్నిధిలో జయమును పొందుకొనుము. Receive an anointing in the presence of God. దేవుని నిలో అభిషేకం పొందుకొని the anointing will make you victorious. అభిషేకమును నీ జయవీరుడిగా మార్చును. The anointing will give you victory in your life. అభిషేకమును జీవితంలో జయం అనుగ్రహించును. జయము మనకు విశ్వాసం ద్వారా అధిక జయము క్రీస్తు నందు. జయము మనకు విశ్వాసం ద్వారా అధిక జయము క్రీస్తు నందు. యేసుని ప్రేమ ఎడబయలేదు అరణ్య బాటలో వెళ్ళినప్పుడు. యేసుని ప్రేమ ఎడబయలేదు అరణ్య బాటలో వెళ్ళినప్పుడు. జయము మనకు విశ్వాసం ద్వారా అధిక జయము క్రీస్తు నందు. జయము మనకు విశ్వాసం ద్వారా అధిక జయము క్రీస్తు నందు. యేసుని ప్రేమ ఎడబయలేదు అరణ్య బాటలో వెళ్ళినప్పుడు. యేసుని ప్రేమ ఎడబయలేదు అరణ్య బాటలో వెళ్ళినప్పుడు. జయము మనకు విశ్వాసం ద్వారా అధిక జయము క్రీస్తు నందు. జయము మనకు విశ్వాస
విశ్వాసం ద్వారా అధిక జయము క్రీస్తునందు యేసుని ప్రేమ ఎడబయలేదు అరణ్య బాటలో వెళ్ళినప్పుడు యేసుని ప్రేమ ఎడబయలేదు అరణ్య బాటలో వెళ్ళినప్పుడు యేసుని ప్రేమ ఎడబయలేదు అరణ్య బాటలో వెళ్ళినప్పుడు యేసుని ప్రేమ ఎడబయలేదు శక్తివంతుడు నాయన నేను శక్తివంతుడు
సిద్ధపరచుచున్నాను. పెళ్ళ కుమార్తెగా నీవు సిద్ధపడుము. వరుడుగా నేను రానేను. దినముల సమీపమైనవి. నిన్ను నీవు సేరు చేసుకొని పరిశుద్ధపరచుకొని పరిపూర్ణత నందుటకు నిన్ను నీవు సిద్ధపరచుకును. లోకం వైపు కానీ లోకంలో ఉన్న వాటి వైపు కాదు గాని నా వైపు మాత్రము చూసి నీ పరుగు పొందను ఓపికతో పరిగెత్తుచు. నా యొక్క రాకడకు సిద్ధపడము. ఇదే నీ ప్రభువు యెహోవా రాశరా. హల్లెలూయా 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 హల్లెలూయా. సోత్రం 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 సోత్రం. The one who got the victory over the world is with us. లోకం మీద జయం పొందిన వాడు మనతో కూడా ఉన్నాడు. The same faith he is giving to us also. అదే విశ్వాసమును ఆయన మనకు కూడా అనుగ్రహించున్నాడు. With that faith we can also overcome the world. ఆ యొక్క విశ్వాసం చేత మనం కూడా లోకమును జయించగలము. Shall we praise God? మనమందరం దేవునికి స్తోత్రించదము. Praise the Lord, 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 praise the Lord. Let's pray. ప్రార్థించు. స్తుతులకు పాత్రుడా, నీకు స్తోత్రములు చెల్లించుకుంటున్నా. గత కాలమంతయు నీ కృపచేత ప్రభువా కాచి కాపాడినందుకు స్తోత్రములు చెల్లించుకుంటున్నాము తండ్రి. నీకు స్తోత్రములు ప్రభువా. మీ మహిమా ప్రభావంతో నాయన మేఘారూఢుడవై వచ్చు వేల ప్రభువా మేము ఎదుర్కొనుటకు మా తలలను పైకెత్తుకోవడానికి కృప దయచేయమని వేడుకుంటున్నాను ప్రభువా. మీకు స్తోత్రములు స్తోత్రములు స్తోత్ర. అడుగుడి మీకు ఇవ్వబడునని సెలవిచ్చాం. వెదకుడి మీకు దొరుకునని సెలవిచ్చావు ప్రభువా. ఉత్తమమైన దానిని ప్రభువా మేము వెదకి పొందుకోవడానికి కృప దయచేయి. మరియవల ప్రభువా మేము ఉత్తమమైన దానిని వెదకి నాయన పొందుకోవడానికి కృప దయచేయమని వేడుకుంటున్నాను ప్రభువా. అది తీసివేయబడకుండా కాపాడుకోవడానికి నాయన మీరు సహాయం చేయమని వేడుకుంటున్నాను పరమ తండ్రి. నీకు స్తోత్రం. ఈ పరిశుద్ధుల ఆరాధన అంతటిని నాయన మీరు ఆశీర్వదించండి ప్రభువా. మీ దాసుని అభిషేకించండి నాయన. మీకు స్తోత్రములు. రావాల్సిన బిడ్డలందరినీ సకాలం తీసుకొని రమ్మని వేడుకుంటున్నాం. సండే స్కూల్ బిడ్డలను ఆశీర్వదించండి. టీచర్లను ఆశీర్వదించండి. నీకు మహిమకరముగా ప్రభువా ఆ బిడ్డలు భావితరాలకు మంచి ఉపయోగపడే పాత్రలుగా తీర్చిదిద్దుమని వేడుకుంటూ మా ప్రభువును మీ ప్రియ కుమారుడు నజరే యేసుక్రీస్తు ఘనమైన నామం బట్టి ప్రార్థిస్తున్నాము పరమ తండ్రి. We will all stand together to sing an English hymn. English hymn number 455. Revive thy work, O Lord. Thy mighty arm make bare. Speak with the voice that wakes the dead, and make thy people hear. Revive thy work, O Lord. While here to thee we bow. Descend, O gracious Lord, descend. O come and bless us now. Revive thy work, O Lord, and every soul inspired. O kindle in each heart, we pray, the Pentecostal fire. Revive thy work, O Lord. Lord, he said, O come and bless us now. Revive thy work, O Lord. Create soul thirst for thee, and hungering for the bread of life. O make our spirits be. Revive thy work, O Lord. O Lord. Lord, descend, O come and bless us now. Revive thy work, O Lord, exalt thy precious name.
Please be seated. Now that the Lord may speak to us through his word, shall we all praise God. தேவன்தாமே அவருடைய வார்த்தையின் மூலமாக நம்மோடு பேசும்படியாக நாம் ஸ்தோத்திரிப்போம். தேவன் தன் வாக்கு ద్వారా இப்பொழுது மனதோ மாட்டலடறட்டுகாக நம்மందరం தேவனுக்கு ஸ்தோத்திரించేదమో. Praise the Lord, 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 praise the Lord. The word of God. இப்பொழுது தேவனுடைய வார்த்தைக்கு நாம் கடந்து போவோம். We'll read from Matthew chapter 4. மத்தேயு 4ஆம் அதிகாரம். Read verses 8, 9 and 10. எட்டாம் ஒன்பதாம் பத்தாம் வசனங்களை வாசியுங்கள். மறுபடியும் பிசாசு அவரை மிகவும் உயர்ந்த மலையின் மேல் கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் அவைகளின் மகிமையையும் அவருக்கு காண்பித்து, நீர் சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இவைகளை எல்லாம் உமக்கு தருவேன் என்று சொன்னான். அப்பொழுது இயேசு, அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே என்றார். That the Lord might speak to us through his word, shall we all praise God. தேவன் தம்முடைய வார்த்தையின் மூலமாய் நம்மோடு பேசும்படியாக நாம் அவரை ஸ்தோத்திரிப்போம். Praise the Lord. We are all, most of us are familiar with this passage where Jesus is tempted by the devil. இயேசுவானவர் பிசாசினால் சோதிக்கப்பட்டதான இந்த வசனங்களை நம்மில் அநேகர் அறிந்திருக்கிறோம். And just look at those words, the devil taketh him. இந்த வார்த்தைகளை கொஞ்சம் கவனித்து பாருங்கள். பிசாசு அவரை கொண்டு போய், devil is taking Jesus. பிசாசு இயேசுவை கொண்டு போகிறான். That's a time when Jesus when the father permitted the devil to take Jesus. பிதாவானவர் இயேசுவை பிசாசினால் கொண்டு போகும்படியாக அனுமதிக்கப்பட்ட நேரம் தான் இந்த நேரம். It was a time when the father instructed Jesus to follow the devil. பிதாவானவர் இயேசுவானவர் பிசாசை பின்பற்ற வேண்டும் என்று பிதாவானவர் இயேசுவோடு சொல்லிய நேரம் இது. Not to follow the devil wherever he goes. பிசாசு எங்கே போனாலும் அவனை பின்பற்றும்படியாய் சொல்லவில்லை. But to follow the devil to face the temptation that was nominated for him. ஆனால் அவருக்கென்று நியமித்த சோதனை சந்திக்கும்படியாக பிசாசை அவர் பின்பற்ற வேண்டும். Now this devil is called the tempter. இந்த பிசாசானவன் சோதனைக்காரன் என்று அழைக்கப்படுகிறான். There are two words. One is tempting, the other is testing. இரண்டு வார்த்தைகள் இருக்கிறது. ஒன்று சோதிப்பது, இன்னொன்று பரிசோதிப்பது. What's the difference? இந்த இரண்டு வார்த்தைகளுக்கும் இடையே உள்ள வித்தியாசம் தான் என்ன? You test something to see if it can be accepted or rejected.
இந்த காரியத்தை ஏற்றுக்கொள்ளலாமா வேண்டாமா என்று சில காரியங்களை நீங்கள் பரிசோதிப்பீர்கள். You test something to see if a thing is good or bad. ஒரு காரியம் நல்லதா இல்லவிட்டால் கெட்டதா என்பதை பற்றி பரிசோதிப்பீர்கள். But what is tempting? ஆனால் சோதிப்பது என்றால் என்ன? Tempting means to it's an attempt to make a good thing bad. சோதிப்பது என்று சொல்லும்போது ஒரு நல்ல காரியத்தை கெட்ட காரியமாக மாற்றுவதற்காக செய்கிறதான ஒரு முயற்சி. I hope you understand the difference. இதனுடைய வித்தியாசத்தை நீங்கள் உணர்ந்து கொண்டீர்கள் என்று நான் நினைக்கிறேன். Tempting is an attempt to make a good thing bad. சோதனை என்று சொல்லும்போது ஒரு நல்ல காரியத்தை கெட்ட காரியமாக மாற்றுவதற்காக செய்யப்படுகிற ஒரு முயற்சி. Now the devil is not a tester. He is not sending us trials to see if we are good or bad. He is a tempter to make us bad. பிசாசானவன் ஒரு பரிசோதகன் அல்ல. ஏனென்றால் நாம் நல்லவர்களா கெட்டவர்களா என்று பார்க்கும்படியாக அவன் அனுப்பப்படுகிறதில்லை. ஆனால் நம்மை சோதித்து பார்த்து நம்மை கெட்டவர்கள் என்று அவன் நம்மை மாற்றும்படியாக அவன் நம்மை சோதிக்கிற ஒரு சோதனைக்காரனா இருக்கிறான். But the very temptation that the devil brings anal pisasanavan kondu varugiradana adhe sodhanai why does god permit it devan yen adhai anumadikkirar he permits it because in his point of view it's a test avar adhai anumadikkirar yen endral avarude paarvayil avarude kannodathil idu oru sodhanai parisodhanai the devil brings temptation god uses it as a test பிசாசானவன் சோதனை கொண்டு வருகிறான் தேவன் அதை பரிசோதனையாய் உபயோகிக்கிறார் So this was a test for Jesus as far as God was father was concerned எனவே பிதாவானவரை பொறுத்தவரையில் இயேசுவுக்கு இது வைக்கப்பட்டதான ஒரு பரிசோதனை But as far as the devil was concerned it was a temptation to try to make Jesus fall ஆனால் பிசாசை பொறுத்தவரையில் இதுவானது ஒரு சோதனையாய் இருந்தது ஏனென்றால் இந்த சோதனையின் மூலமாய் இயேசுவை விழ வைக்க வேண்டும் Now Jesus We should not think Jesus was God so it was not possible for him to fall. In nam Yesu vanavar devana irpadinal avar viluvathu saathiyam alla endru nam ninaikka koodathu. If it was not possible to fall then it's just a big drama going on there Satan trying to tempt Jesus and Jesus resisting. It's not a drama. It was possible for Jesus to fall. இயேசு வானவர் விழாதவர் என்பதற்காக அப்படியே இருக்கும் என்றால் அவருக்கு வைக்கப்பட்டதான சோதனை எல்லாம் தேவையில்லாத சோதனை இது ஒரு நாடகத்தை போல் அமைந்திருக்கும் இது ஒரு நாடகம் அல்ல அவர் விழக்கூடியவர் தான் When he was in the flesh the possibility was there when he was in a human form to fall அவர் மாம்சத்தில் இருந்தபோது அவர் மனுஷ உருவில் இருந்தபடியால் விழக்கூடிய சாத்தியமானது அவருடைய வாழ்க்கையில் இருந்தது That's why the Bible says he cried unto the Father day and night to save him from death எனவேதான் வேதம் சொல்கிறது அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களில் பிதாவை நோக்கி இரவும் பகலும் பலத்த சத்தத்தோடு விண்ணப்பம் பண்ணினார் to save him from death மரணத்திலிருந்து தம்மை ரட்சிக்கும்படியாக what death என்ன மரணம் not physical death எழுத்திற்குரிய மரணம் சரீர பிரகாரமான மரணம் அல்ல he was ready to die physically he said I am going to Jerusalem and they shall catch me and hand me over to the sons of men and to the Gentiles and they shall crucify me and I will die again the third day he was ready to die அவர் எழுத்திற்குரிய பிரகாரமாக சரீர பிரகாரமாக மரணம் மரிப்பதற்கு ஆயத்தமா இருந்தார் ஏனென்றால் அவர் மரிப்பதற்கு முன்பாக தீர்க்கதரிசனமாக மனுஷகுமாரன் எருசலேமுக்கு போகிறார் மனுஷகுமாரன் மனுஷருடைய கைகளில் ஒப்புக்கொடுக்கப்படுவார் அவர்கள் அவரை வாரினால் அடித்து கொலை செய்வார்கள் மூன்றாம் நாளில் அவர் உயிரோடு எழுந்திருப்பார் என்று அவர் முன்னறிவிப்பாய் சொன்னார் So he was not afraid to die physically but he was asking for salvation from any kind of spiritual death that could attack him எனவே அவர் சரீர பிரகாரமாய் மரிப்பதற்கு எந்த பயமும் பயப்படவில்லை அதற்கு ஆயத்தமா இருந்தார் ஆனால் ஆவிக்குரிய மரணம் வந்து விடுமோ என்பதற்காக ஒரு அடையாளத்தை அறிந்து கொள்ளும்படியாய் அவர் அப்படி ஜெபித்தார் Read Hebrews chapter 5 verse 7 எபிரேயர் 5 அதிகாரம் 7 வசனத்தை வாசியுங்கள் அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களில் தம்மை மரணத்திலிருந்து தற்சிக்க வல்லமை உள்ளவரை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணி தம்மை மரணத்திலிருந்து ரட்சிக்க வல்லவரை நோக்கி பலத்த சத்தத்தோடு கண்ணீரோடு அவர் விண்ணப்பம் பண்ணினார் வேண்டுதல் செய்து தமக்கு உண்டான பயபக்தி நிமித்தம் கேட்கப்பட்டு so he was heard the prayer was answered and the ஜெபமானது பதில் கொடுக்கப்பட்ட ஜெபம் that means Jesus prayed to be saved from death the father heard that prayer அதனுடைய அர்த்தம் என்னவென்றால் இயேசு தம்மை மரணத்திலிருந்து ரட்சிக்க வேண்டும் என்று பிதாவிடத்தில் ஜெபித்தார் பிதாவானவர் அந்த ஜெபத்திற்கு பதில் கொடுத்தார் what is the answer அந்த பதில் என்ன he was saved from spiritual death because literally he died அவர் ஆவிக்குரிய மரணத்திலிருந்து ரட்சிக்கப்பட்டார் ஏனென்றால் சரீர பிரகாரமாய் அவர் மரித்து விட்டார் so there was a possibility for Jesus to die spiritually if he acted independently without the will of the father
எனவே இயேசுவானவர் பிதாவினுடைய சித்தம் இல்லாமல் சுயமாகவே அவர் கிரியை செய்திருப்பார் என்றால் அவர் தம்முடைய ஆவிக்குரிய ஜீவத்தில் விழக்கூடியதான ஒரு விழுகையின் சாத்தியம் அவருடைய வாழ்க்கையில் இருந்தது. As long as he was in the flesh. அவர் மாம்சத்தில் இருந்த நாட்கள் வரைக்கும். That's why he cried to the Father to save him. எனவேதான் அவர் பிதாவை பார்த்து தம்மை மரணத்திலிருந்து ரட்சிக்க வேண்டும் என்று கதறினார். And he was heard. அப்பொழுது அவர் கேட்கவும் பட்டார். That's why the tempter came to take him away. அப்பொழுதுதான் சோதனைக்காரன் வந்து அவரை பிடித்துக் கொள்ளும்படியாய் வந்தான். And he overcame. ஆனால் இவர் ஜெயித்து விட்டார். ஹல்லேலூயா. If Jesus had acted independently in one small way, இயேசுவானவர் ஒரு சிறிய அம்சத்திலும் கூட அவர் தம்முடைய சுயமாய் அவர் நடந்திருப்பார் என்றால், such a terrible thing, he would have been a human being just like us, part of the fallen race. நம்மை போலவே அவரும் விழுந்து போனதான மனுஷனுடைய ஒரு பகுதியாய் மனுஷனாய் மாறி இருப்பார். அது ஒரு பயங்கரமான காரியமாய் இருந்திருக்கும். The Trinity would have been divided. திருத்துவமானது பிரிக்கப்பட்டிருக்கும். Just imagine the consequences, it's unimaginable. கொஞ்சம் யோசித்து பாருங்கள், அப்படி இயேசுவானவர் விழுந்திருப்பார் என்றால் அதனுடைய விளைவுகளை யோசித்து பாருங்கள். யோசித்து பார்க்க முடியாததான ஒரு விஷயம். But still Jesus took that risk of coming down and living in this world. ஆனால் இன்னும் இயேசு அந்த ஆபத்தை தம்முடைய கைகளில் எடுத்துக்கொண்டு இறங்கி வந்து இந்த உலகத்தில் வாழ்ந்தார். Imagine then how much he loves us. அப்படியாக இருக்கும் என்றால் அவர் நம்மை எவ்வளவாய் நேசிக்கிறார் என்பதை நீங்கள் நினைத்து பாருங்கள். To take that risk to come down and face all that danger and suffer and die and overcome. அந்த ஆபத்தை எடுத்துக்கொண்டு இறங்கி வந்து அந்த ஆபத்தை சந்தித்து நமக்காக அவர் பாடுபட்டு நமக்காக மரித்தார். அப்படியாக இருக்கும் என்றால் அவர் நம்மை எவ்வளவாய் நேசிக்கிறார் என்பதை நினைத்து பாருங்கள். Now this tempter for a time is allowed to go free in this world. இந்த சோதனை காரணமானவன் கொஞ்ச காலத்திற்கு இந்த உலகத்தில் சுயாதீனமாய் நடக்கும்படியாய் அவன் அனுமதி. The very same tempter who tempted Jesus has his organization all over the world to tempt every human being in this world. இயேசுவானவரை சோதித்தான அதே சோதனைக்காரனானவன் எப்படி இயேசுவை சோதித்தானோ அதே போலவே இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரையும் சோதிக்கும்படியாக அவன் நிறுவனங்களை நிறுவி அப்படி அவர்களை சோதிக்கிறான். And he is now busy tempting everyone in the world. இப்பொழுது உலகத்தில் இருக்கிற எல்லாரையும் சோதிக்கும்படியாக அவன் மிகவும் அலுவலாய் காணப்படுகிறான். He who had the boldness to go and tempt Jesus, where will he stop from tempting us? இயேசுவையே போய் சோதிக்கும் அளவுக்கு அவன் தைரியமாய் இருந்திருப்பான் என்றால் அவன் நம்மை சோதிப்பதற்கு எவ்வளவு அவனுக்கு சிறியதான காரியம் அவன் எப்படி சோதிப்பதிலிருந்து நிறுத்து. So he is a master tempter, a master deceiver. எனவே அவன் சோதிப்பதில் மிகவும் கை தேறினவன், வஞ்சிப்பதில் மிகவும் கை தேறினவன். There are some magicians in this world. இந்த உலகத்தில் சில மந்திரவாதிகள் இருக்கிறார்கள். They don't have demonic powers, but they know tricks how to fool children. அவர்களுக்கு பிசாசின் வல்லமைகள் இல்லை, ஆனால் எப்படி பிள்ளைகளை ஏமாற்றுவது என்கிறதான சில தந்திரங்களை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். So they do certain things that entertain people. எனவே ஜனங்களை உற்சாகப்படுத்தும்படியாக அவர்கள் சில காரியங்களை செய்வார்கள். So they will make things disappear from their hands, things come into their hands, but there's some trick in that. It's not a demonic all the time. Sometimes it is, but sometimes it is not. ஏதோ சில தந்திரங்களை உபயோகித்து அவர்கள் கைகளில் இருக்கிற காரியங்களை மறைந்து போக செய்வார்கள். சில காரியங்களை அவர்கள் கைகளில் தோண்ட பண்ணுவார்கள். ஆனால் இவைகள் எல்லாம் பிசாசின் வல்லமைகளை கொண்டு அவர்கள் எப்பொழுதும் செய்கிறதில்லை. சில வேளைகளில் பிசாசின் வல்லமைகளை கொண்டு செய்வார்கள், சில வேளைகளில் தந்திரங்களை கொண்டு செய்வார்கள். Now the devil is a master of all this. இப்பொழுது பிசாசான இவர்கள் எல்லாருக்கும் தலைவனாய் இருக்கிறான். All he wants to do is to take us away from God. அவன் செய்ய வேண்டியதெல்லாம் எப்பொழுதும் நம்மை தேவனை விட்டு நம்மை பிரித்து விட வேண்டும் என்பதே அவனுடைய முக்கியமான காரியம். And of the 600 crore people who are in this world today, most of them are in his hand. இந்த உலகத்தில் இருக்கிற 600 கோடி ஜனங்களுக்குள் அவர்களில் பாதி பேர் அவருடைய கைகளில் தான் இருக்கிறார்கள். He doesn't say, of the 600 crore people, I have had 500 crore, let Jesus take 100 crore and go. அந்த 600 கோடி பேர் ஜனங்கள் மத்தியில் எனக்கு 500 கோடி பேர் இருக்கட்டும், அந்த மீதியான 100 கோடி பேரை இயேசு எடுத்துக்கொண்டு போகட்டும் என்று அவன் சொல்ல மாட்டான். He wants that 100 crore also. அந்த 100 கோடியும் அவன் கேட்பான். He wants the whole world in his control. முழு உலகமும் தன்னுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருக்க வேண்டும் என்று அவன் விரும்புவான். He wants everyone in his kingdom. எல்லாரும் தன்னுடைய ராஜ்யத்தில் காணப்பட வேண்டும் என்று அவன் விரும்புவான். You know why? உங்களுக்கு ஏன் என்று தெரியுமா? He can't fight against God. அவன் தேவனுக்கு விரோதமாய் போராட முடியாது. He has no power against God. தேவனுக்கு விரோதமான வல்லமையும் அவனுக்கு இல்லை. But there's one thing he can do to trouble God. ஆனால் தேவனை தொந்தரவுபடுத்துவதற்கு அவன் ஒன்று செய்யலாம். He can put his lover in trouble. தம்முடைய நேசர்களை தொந்தரவுபடுத்தலாம். He can put the man whom he loves into trouble and thus trouble him. அவர் நேசிக்கிறதான மனுஷனை தொந்தரவுபடுத்தி அதன் மூலமாய் அவன் தேவனை தொந்தரவுபடுத்துவான். Today he has the whole world in his hand. He wants the whole world, all of us, you and me, in his hand, and he wants to sit and laugh at God and say, see,
I took my revenge. இன்று அவன் முழு உலகத்தையும் வைத்திருக்கிறான், முழு உலகத்தோடு கூட சேர்த்து நம்மையும் உங்களையும் என்னையும் அவன் வைத்திருக்கிறான். அப்படி எல்லாரையும் சேர்த்து கொண்ட பிறகு அவன் உட்கார்ந்து சிரித்து தேவனை பார்த்து, பார் நான் பழி வாங்கி விட்டேன் என்று சொல்லுவான். Now if you go to a shop, நீங்கள் ஒரு கடைக்கு செல்வீர்கள் என்றால், those who sell their wares, their items are taught to do certain things. கடையில் இருக்கிற அந்த கடைக்காரர்கள் தங்கள் பொருட்களை விற்கும்படியாக எப்படி விற்க வேண்டும் என்று சில காரியங்கள் அவர்களுக்கு சொல்லி தரப்படும். சப்போஸ் யூ ஆர் கோயிங் டு பை சம்திங், உதாரணமாக நீங்கள் ஏதோ ஒரு பொருளை வாங்க செல்கிறீர்கள். சே ஒன் பர்டிகுலர் பிராண்ட் ஆஃப் ரைஸ், ஒரு குறிப்பிட்ட வகையை சேர்ந்ததான ஒரு அரிசியை வாங்குகிறீர்கள். அண்ட் யூ ஆஸ்க் ஃபார் தட், அந்த அரிசியை நீங்கள் கேட்கிறீர்கள். இட்ஸ் நாட் அவேலபிள், அந்த நேரத்தில் அந்த கடையில் அந்த அரிசி இல்லை. தி ஷாப் கீப்பர் வான்ட் சே சாரி சார் இட்ஸ் நாட் தேர் ப்ளீஸ் கோ, கடைக்காரர் தயவு செய்து மன்னித்துக் கொள்ளுங்கள் இந்த அரிசி இல்லை என்று உங்களை அப்படியே அனுப்பிவிட மாட்டார். He is trained to immediately offer another brand of rice and he will claim that's equivalent to what you are asking and even better and cheaper and he will somehow tell, try to sell something that he has to you. உடனே அவர் இன்னொரு அரிசியை காண்பித்து, இதுவும் அதே அரிசிதான், அதை காட்டிலும் மிகவும் நன்றாயிருக்கும், மிகவும் விலை மலிவானது என்று அந்த அரிசியை இவரிடத்தில் விற்கும்படியாக அந்த கடைக்காரருக்கு அப்படிப்பட்ட பயிற்சி தரப்படும். He will make his advertisement, sir you don't know but this is much better than what you are asking for, everyone's buying this particular brand. அவர் தம்முடைய விளம்பரங்களை இப்படி செய்வார், ஐயா உங்களுக்கு இந்த விஷயம் இந்த அரிசியை பற்றி தெரியாது, நீங்கள் கேட்கிறதான அரிசியை காட்டிலும் இது மிகவும் நல்ல அரிசி, மிகவும் விலை மலிவானது, நன்றாயிருக்கும் என்று அவர் சொல்லுவார். By truth or by lies, his job is to make you buy from his shop. எப்படியோ உண்மை சொல்லியோ பொய்யை சொல்லியோ எப்படியோ அவருடைய கடையிலிருந்து ஒரு பொருளை உங்களை வாங்க வைத்து விடுவார். In the same way, அதே போலவே the devil has his shop full of false religions. பிசாசும் கூட தன்னுடைய கடையில் முற்றிலும் பொய்யான மதங்களை வைத்திருக்கிறான். If you are not satisfied with one religion, ஒரு மதத்தோடு கூட நீங்கள் திருப்தி அடையாவிட்டால், there is another religion for you. உங்களுக்காக அவன் இன்னொரு மதத்தை வைத்திருக்கிறான். If you are not satisfied with that religion, அந்த மதத்தோடும் நீங்கள் திருப்தி அடையாவிட்டால், why don't you try this one? நீ ஏன் இந்த மதத்தை முயற்சி செய்யக்கூடாது? Supposing you don't like idolatry, உதாரணமாக உங்களுக்கு விக்கிரக ஆராதனை பிடிக்கவில்லை. Supposing you love idolatry, ஆனால் உதாரணமாக உங்களுக்கு விக்கிரக ஆராதனை பிடித்திருக்கிறது. He has a religion for you. அதற்கென்று ஒரு மதம் வைத்திருக்கிறான். Or if you feel that you don't like, you shouldn't worship idols, விக்கிரகங்களை வணங்க கூடாது என்று நீங்கள் உணர்கிறீர்கள். He has another religion for you. அப்படியாக இருக்கும் என்றால் இன்னொரு மதத்தை உங்களுக்கு வைத்திருக்கிறான். If you like many gods, உங்களுக்கு பல வகையான தேவர்கள் விருப்பம் என்றால், there's one religion for you. அதற்கென்று ஒரு மதம் உண்டு. If you say there is no god, தேவனே இல்லை என்று சொல்லுவீர்கள் என்றால், then there are so many religions where there is no god. தேவனே இல்லாத பல வகையான மதங்கள் இருக்கிறது. If you say there's only one god, he has a religion for that. ஒரே ஒரு கடவுள் தான் இருக்கிறார் என்று நீங்கள் சொல்லுவீர்கள் என்றால் அதற்கும் அவன் மதம் வைத்திருக்கிறான். So he has a shop full of religions ready to sell it to anyone in the world as long as you do not find the one true religion. எனவே அவன் ஒரு கடை வைத்திருக்கிறான், அது முற்றிலும் மதங்களால் இருந்துதான் அந்த கடையை அவன் வைத்திருக்கிறான். உங்களுக்கு ஏதாவது ஒரு மதம் பிடிக்கவில்லை என்றால் இன்னொரு மதத்தை கொடுக்கக்கூடியதான கடையை வைத்திருக்கிறான். எப்படியாவது ஒரே ஒன்றான மெய் தேவனை நீங்கள் அறிந்து கொள்ள கூடாது என்று. So the tempter, his challenge is, his work is to somehow make you buy something from his shop. Don't go to that shop. எனவே அந்த சோதனைக்காரனானவன் எப்படியோ தன்னுடைய சவாலினால் தன்னுடைய கடையிலிருந்து ஏதாவது ஒரு மதத்தை வாங்கிக் கொள்ள வேண்டும், எப்படியாவது அந்த கடைக்கு நீங்கள் சென்றுவிடக் கூடாது என்று. So he knows what's convenient for you. எனவே உங்களுக்கு எது சௌகரியம் என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். And he will give you that which is convenient for you. உங்களுக்கு எது சௌகரியமான காரியமோ அதை உங்களுக்கு தரும்படியா அவன் பிரயாசப்படுவான். You like to be a godly person? நீங்கள் ஒரு பக்தியுள்ள மனுஷனா இருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? You like to be a holy person? ஒரு பரிசுத்தமுள்ள மனுஷனா இருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? Have a religion for you. வா, நான் உனக்கென்று ஒரு மதம் வைத்திருக்கிறேன். So he'll make you a godly person in a false religion. எனவே அவன் பொய்யான மதத்தை வைத்துக்கொண்டு அதில் உங்களை பக்தியான மனுஷனாய் மாற்றுவான். He'll fill you with all kinds of godly looking traditions. பல வகையான தேவ பக்தியில் இருக்கிறதான வேஷங்களால் அவன் உங்களை நிரப்புவான். The things you do, the traditions you follow will make you feel, oh, you're very holy. நீங்கள் செய்கிறதான காரியங்கள், நீங்கள் பின்பற்றுகிறதான சடங்காச்சாரங்கள் எல்லாம் மிகவும் பரிசுத்தமாய் இருக்கிறதை போல தோன்றும். Stand like this. இப்படி நிற்க வேண்டும். Bow like this. இப்படி குனிய வேண்டும். Smear this on your body. இதை உங்கள் சரீரங்களில் பூசிக்கொள்ள வேண்டும். So all this will make us think we are very holy. எனவே இந்த எல்லா காரியங்களும் நாம் மிகவும் சுத்தமாக இருக்கிறோம் என்பதை நாம் நினைவில் கொள்ள செய்யும். Do it, keep doing it as long as you don't go to that shop, that true shop where the true God is there. அந்த உண்மையான கடைக்கு போகாத வரைக்கும், அந்த உண்மையான தேவன் இருக்கிறதான அந்த கடைக்கு போகாத வரைக்கும் இந்த காரியங்களையே நீ தொடர்ந்து செய்து கொண்டிருப்பாயாக. And if you are a Bible reader, நீ ஒரு வேதம் வாசிக்கிறவனா இருப்பாய் என்றால், and if he knows that you are sure you are not going to go out of Christianity, கிறிஸ்தவத்தை விட்டு நீங்கள் வெளியே போக மாட்டீர்கள் என்பதை அவன் நிச்சயமாய் அறிந்திருப்பான் என்றால், in his shop he's got a false Christianity also. அவனுடைய கடையில் தவறான பொய்யான கிறிஸ்தவத்தையும் அவன் வைத்திருக்கிறான். So beware of this master tempter. எனவே இந்த
தலைவனாய் இருக்கிற இந்த சோதனைக்காரனுக்கு நீங்கள் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். Truth is only one. ஒரே ஒரு சத்தியம் தான் உண்டு. You know what he is going to do? அவன் என்ன செய்வான் என்று உங்களுக்கு தெரியுமா? He'll offer all these variety of religions. அவன் இப்படிப்பட்ட பல வகையான மதங்களை நமக்கு முன்பாக கொண்டு வந்து வைப்பான். Today all the whole population of this world. இந்த உலகத்தில் இருக்கிற மொத்த ஜனத்தொகையும் they're all following some religion or the other. அவர்கள் எல்லாரும் ஏதோ ஒரு மதத்தை பின்பற்றுகிறார்கள். If there are some who don't follow any religion. சிலர் இருக்கிறார்கள் அவர்கள் எந்த மதத்தையும் பின்பற்றுகிறதில்லை. There was one man who said, I'm a Muslim without a hat. ஒரு மனுஷன் எப்படி சொன்னான், நான் தொப்பி இல்லாததான ஒரு முகமதியன். And I'm a Christian without a cross. நான் சிலுவை இல்லாததான ஒரு கிறிஸ்தவன். And I'm a Hindu who does not smear vibhuti on the forehead. விபூதி இல்லாததான ஒரு இந்து. Like this, he said, I'm a person of all religions, but not fully belonging to anything. எனவே இதை போலவே நான் எல்லா மதத்தையும் சேர்ந்ததான மனுஷன், ஒரு குறிப்பிட்ட மதத்தை முழுமையாய் பின்பற்றாததான ஒரு மனுஷன். That's all. Like you have a mixed fruit juice, the devil is also able to mix all religions and give you as long as you don't go to that shop. எப்படி ஒரு கலவையான பழரசம் இருக்கிறதோ அதே போலவே இந்த பிசாசம் கூட இப்படி பல வகையான மதங்களை கலந்து உங்களை அதில் பின்பற்றும்படியாக செய்வான். எப்படியாவது அந்த கடைக்கு நீங்கள் போகக்கூடாது என்று. But eventually what's going to happen? ஆனால் அதன் விளைவாக என்ன நடக்கும்? All dispersed people are now diverted to their own heart's desires to various religions. இந்த எல்லா ஜனங்களும் அவர்களுடைய சொந்த இருதயங்களின் விருப்பங்களுக்கு ஏற்றவாறு அவர்கள் சிதறடிக்கப்படுவார்கள். To worship as they like according to their heart's desires. அவர்கள் இதயத்தின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு அவர்கள் தொழுது கொள்ளும்படியாக அவர்களுக்கு செய்யப்படும். Now what's going to happen? ஆனால் என்ன சம்பவிக்கும்? This Satan is going to come down very soon. இந்த சாத்தானானவன் அதி சீக்கிரத்தில் இறங்கி வர போகிறான். And when he comes down, அவன் இறங்கி வரும்போது, for the time being he's diverted all the people of this world. You go there. He's given them different religions to be occupied with. ஒரு குறிப்பிட்ட கொஞ்ச காலத்திற்கு அவன் இப்படிப்பட்ட கட்டளைகளை கொடுப்பான். நீ அங்கே போ, நீ இங்கே போ என்று எல்லாரும் ஒரு குறிப்பிட்ட காரியத்தில் ஈடுபடும்படியாக அவன் செய்வான். Slowly he is preparing the ground to get all these religions together. மெதுவாக இந்த எல்லா மதங்களும் ஒன்றாக சேரும்படியான ஒரு வேலையை அவன் செய்து கொண்டிருக்கிறான். That philosophy is slowly coming up. All religions will lead to the same God, just like all rivers go to the same ocean. எல்லா நதிகளும் எப்படி ஒரு சமுத்திரத்தில் போய் விழுகிறதோ அதே போல எல்லா மதங்களும் ஒரே கடவுளை சென்றடையும் என்கிற தத்துவத்தை அவன் மெதுவாய் கொண்டு வந்து கொண்டிருக்கிறான். What is the eventuality of all this? இவை எல்லாவற்றினுடைய விளைவுகள் என்ன? Worship of Satan himself. சாத்தானையே வணங்க வேண்டும். The worship of the Antichrist himself. அந்திக்கிறிஸ்துவையே வணங்க வேண்டும். Slowly a move is taking place. Getting all the people are in different religions, all zealous about their religions. Now he's slowly pulling all those religions together, make them one religion. Now worship me. எல்லா ஜனங்களும் வெவ்வேறான மதத்தில் பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். வெவ்வேறான மதத்தில் அவர்கள் மிகவும் வைராக்கியம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் மெதுவாக அவர்கள் எல்லாரையும் ஒன்றாக சேர்த்து கடைசியில் நான் தான் தேவன், என்னை வணங்க வேண்டும் என்று சொல்லுவதற்காக. Now he is going to those various religions and appearing in different forms as different gods and people like occupying people, engaging them. இப்பொழுது அவன் பல வகையான மதங்களுக்குள் சென்று பல வகையான கடவுள்களாகவும் பல வகையான உருவங்களாகவும் அவன் தோற்றம் அளிக்கிறான். எப்படியாவது எல்லா ஜனங்களும் ஏதாவது ஒரு மதத்தில் ஈடுபடுத்தும்படியாக. But slowly, when they all get together, when they say, let's be one, he is going to appear in his true actual form. ஆனால் மெதுவாக அவர்கள் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து நாம் யாவரும் ஒன்றாக இருப்போம் என்று அவர்கள் சொல்லும்போது அப்பொழுதுதான் அவன் தன்னுடைய உண்மையான தோற்றத்தில் தோன்றுவான். When I was in college, நான் கல்லூரியில் இருந்தபோது, I had an ID card. எனக்கு ஒரு அடையாள அட்டை இருந்தது. I had it in my pocket. அதை நான் என்னுடைய சட்டை பையில் வைத்திருப்பேன். I would put it in my purse. இல்லாவிட்டால் என்னுடைய பர்ஸில் வைத்திருப்பேன். I would use it only rarely, say while going to a library or while going for the exam. நான் மிகவும் அபூர்வமாக தான் அதை உபயோகப்படுத்துவேன். நூலகங்களுக்கு செல்லும் போதும் இல்லாவிட்டால் பரீட்சைக்கு செல்லும் போது தான் நான் அதை உபயோகப்படுத்துவேன். But today ID cards are worn around the neck through a string. ஆனால் இன்று அந்த அடையாள அட்டைகளானது ஒரு கயிறினால் கட்டப்பட்டு கழுத்தில் தொங்கவிடப்படுகிறது. Can anyone say why? ஏன் என்று உங்களில் சிலர் யாராவது சொல்ல முடியுமா? So many companies are issuing ID cards these days. இன்று பல வகையான கம்பெனிகள் அடையாள அட்டைகளை வழங்கிக் கொண்டிருக்கிறது. People don't just put it in the pocket, they put it around their necks and then put it in their pocket. ஜனங்கள் அந்த அட்டைகளை தங்களுடைய பைகளில் வைக்கிறதில்லை, தங்களுடைய கழுத்தில் கட்டி தொங்கவிட்டு அதற்கு பிறகு தங்களுடைய சட்டை பையில் வைக்கிறார்கள். Why? ஏன்? Anyone why? இல்ல ஐடி கார்டு காரணம் ஏன் ஐடி கார்டை கயிறு வச்சு கழுத்துல தொங்க வைக்கணும்?
What's the reason? Yen tholanju pona na appo 10 varshathukku munnadi tholanju poirundha yen pocket la vechanga appo tholanju pona. What's the meaning? I had it once in my pocket, now it's not just in my pocket, it should not get lost, so I put it round my neck. Why? ஒரு காலத்தில் நான் அதை என்னுடைய சட்டை பையில் வைத்திருந்தேன் ஆனால் இப்பொழுது அதை சட்டை பையில் வைக்காமல் என்னுடைய கழுத்தில் கட்டி தொங்க விட்டிருக்கிறேன் ஏனென்றால் அது தொலைந்து போகக்கூடாது என்று ஏன் The reason is if it got lost sometime ago 10 years ago I could get another one but now I can't afford to lose it easily அதனுடைய காரணம் என்னவென்றால் 10 வருஷத்துக்கு முன்பாக நான் அதை தொலைப்பேன் என்றால் இன்னொரு அடையாள அட்டை நான் பெற்றுக்கொள்ளலாம் ஆனால் இன்று அந்த அடையாள அட்டை அதி சீக்கிரத்தில் என்னால் இழந்து போக முடியாது Why ஏன் Because it's so important now. ஏனென்றால் அந்த அடையாள அட்டையானது இன்றைய நாட்களில் மிகவும் முக்கியமானது. My identity card is very important. என்னுடைய அடையாள அட்டையானது மிகவும் முக்கியமானது. I can't enter into my company. என்னுடைய கம்பெனிக்குள் என்னால் நுழைய முடியாது. I can't use the facilities given to me in the company. கம்பெனியில் எனக்கு வழங்குகிறதான சலுகைகளை என்னால் பயன்படுத்த முடியாது. I can't get my salary. என்னுடைய சம்பளத்தை என்னால் பெற முடியாது. So that identity card is becoming more has become more important. எனவே இந்த அடையாள அட்டையானது மிக முக்கியமானதாக மாறிக்கொண்டிருக்கிறது. So what is happening now these things are getting more and more important. எனவே இந்த காரியங்கள் முக்கியமாய் மாறிக்கொண்டிருக்கிறபடியால் என்ன சம்பவிக்கிறது? In your identity card your name is there but more important than your name is a number. உங்களுடைய அடையாள அட்டையில் உங்களுடைய பெயர் இருக்கிறது ஆனால் அந்த பெயரை காட்டிலும் மிக முக்கியமாக ஒரு எண் இருக்கிறது சோ யுவர் நம்பர் will be more important than your name எனவே உங்களுடைய பெயரை காட்டிலும் உங்களுடைய எண் தான் மிகவும் முக்கியமானது slowly this number will be given more importance எனவே மெதுவாக இந்த எண்களானது மிக முக்கியத்துவம் தரப்படும் when all the people are going to get together and become one world எல்லா ஜனங்களும் ஒன்றாக சேர்ந்து ஒரே உலகமாய் மாறும்போது you are going to be called not by your name but by your number நீங்கள் உங்களுடைய பெயரினால் அழைக்கப்பட மாட்டீர்கள் உங்களுடைய எண்களினால் நீங்கள் அழைக்கப்படுவீர்கள் the world government is going to recognize you by your number உலக அரசாங்கமானது உங்களுடைய எண்களினால் உங்களை அடையாளம் கண்டுகொள்ளும் now when you give a name to your child உங்களுடைய பிள்ளைக்கு நீங்கள் பெயர் வைப்பீர்கள் என்றால் some people ask the servants of god சில ஜனங்கள் தேவனுடைய ஊழியக்காரர்களை கேட்கிறார்கள் some people god reveals it to them சில ஜனங்களுக்கு தேவனே அதை வெளிப்படுத்துகிறார் some people search the bible and look for a meaningful name சில ஜனங்கள் வேதத்தை ஆராய்ந்து ஒரு அர்த்தமுள்ள பெயரை தேடுகிறார்கள் some people look in the internet to get a foreign name சில ஜனங்கள் இன்டர்நெட்டில் பார்த்து ஒரு வெளிநாட்டு பெயரை தேடுகிறார்கள் so name is something important எனவே பெயர் என்பது ஒரு முக்கியமான காரியம் because that's what defines the identity of a person ஏனென்றால் இந்த பெயர் தான் ஒரு மனுஷனை அடையாளம் காட்டுகிறது from the name you can say what kind of a person he is what his language is what his religion is what his country is and so on ஒரு மனுஷனுடைய பெயரை வைத்துக்கொண்டு அவன் எப்படிப்பட்ட நபர் என்றும் அவனுடைய மொழி என்னவென்றும் அவன் எந்த தேசத்தை சேர்ந்தவன் என்றும் நாம் சொல்லிவிடலாம் Sometimes people have a Hindu name in the beginning or a Christian name in the beginning and a Hindu name as a surname that shows is a Hindu convert you can say so many things from a name சில பேருக்கு இப்படிப்பட்ட பெயர்கள் இருக்கும் அவங்களுக்கு முன்பாக கிறிஸ்தவ பெயர் இருக்கும் அந்த பெயருக்கு பின்பாக ஒரு இந்து பெயர் இருக்கும் எனவே இப்படிப்பட்ட பெயரை வைத்துக்கொண்டு இவர் கிறிஸ்தவராக மாற்றப்பட்டிருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம் so we can know so many things from a name ஒரு பெயரிலிருந்து நாம் अनेक காரியங்களை அறிந்து கொள்ளலாம் but once the number comes in and your name goes out ஆனால் உங்களுடைய பெயர் போய் விட்டு எண்கள் வந்து விட்டால் your personal importance is lost உங்களுடைய தனித்துவ முக்கியத்துவமானது போய் விடுகிறது it's an identity card but you lose your identity அது அடையாள அட்டை என்று அழைக்கப்படுகிறது ஆனால் அந்த அடையாள அட்டையில் உங்களுடைய அடையாளம் போய் விடுகிறது you're just one number in a crowd of crows கோடிக்கணக்கான ஜனங்கள் கோடிக்கணக்கான எண்களில் மத்தியில் நீங்களும் ஒரு எண் your one number your amount in the bank is another number நீங்கள் ஒரு எண் நீங்கள் வங்கியில் போட்டிருக்கதான அந்த பணம் அது ஒரு எண்ணா இருக்கிறது but our god is not a god who look at you as a number ஆனால் நம்முடைய தேவன் உங்களை எண்களாய் பார்க்கிற ஒரு தேவன் அல்ல that's all the respect that satan has for man you are only a number nothing else சாத்தானானவன் மனிதனுக்கென்று வைத்திருக்கிற மரியாதை இவ்வளவுதான் நீ ஒரு எண் அவ்வளவுதான் என்று அவன் வைத்திருக்கிறான் that's the importance and the place that he is going to give you இதுதான் அவன் உங்களுக்கு கொடுக்க போகிறதான முக்கியத்துவம் உங்களுக்கு கொடுக்க போகிறதான இடம் but god says I have called thee by name thou art mine anal devaro naan unnai per solli alaithe nee ennudaiyavan endru sollugirar not I have called you by number I have called you by name thou art mine naan unnai enninal alaikavillai naan unnai per solli alaithe nee ennudaiyavan god knows each of our names devan nam ovvoruvarude peyarum arindirukkirar if your parents have given you a name he respects you by that name உங்களுடைய பெற்றோர்கள் உங்களுக்கு பெயர்களை கொடுப்பார்கள் என்றால் அந்த பெயரை வைத்தே அவர் உங்களை மதிக்கிறார் and he calls you by that name அந்த பெயரை வைத்தே அவர் உங்களை அழைக்கிறார் why
Because he's a personal God, he loves each one of us personally. ஏனென்றால் அவர் நம்முடைய சொந்த தேவனாய் இருக்கிறார் உங்கள் ஒவ்வொருவரையும் அவர் சொந்தமாய் நேசிக்கிறார். There are 600 crore people in this world, but he loves each of those 600 crore people personally. இந்த உலகத்தில் 600 கோடி ஜனங்கள் இருக்கிறார்கள், அந்த 600 கோடி பேரையும் அவர் தனித்தனியாய் சொந்தமாய் நேசிக்கிறார். This is our God. இதுதான் நம்முடைய தேவன். But the devil is slowly removing all that. ஆனால் இந்த பிசாசானவனும் மெதுவாய் இந்த காரியங்களை நம்மை விட்டு அகற்றிக் கொண்டிருக்கிறான். He considers every human being just a body, a mass of flesh that has chemicals worth say 40 or 50 rupees. அவன் ஒரு மனுஷனை, இந்த மனுஷன் சாதாரண ஒரு மனுஷன், முற்றிலும் சதையினால் நிறைந்தவன், அவனுடைய சரீரத்தில் இருக்கிற அந்த ரசாயனங்கள் எல்லாம் 45 ரூபாய் விலை பெறும், அவ்வளவுதான் என்று அவன் நினைத்திருக்கிறான். 40 or 50 rupees. 40 ரூபாய் இல்லாவிட்டால் 50 ரூபாய். That's all the respect that he gives for us. இந்த சாத்தானானவன் நமக்கு கொடுக்கிறதான மரியாதை அவ்வளவுதான். So he doesn't have any problem throwing us into hell. It's, we are nothing for him. எனவே நரகத்தில் அவன் நம்மை தள்ளுவதற்கு எந்த கவலையும் படமாட்டான். அவனை பொறுத்தவரையில் நாம் ஒன்றுமில்லை. Now what is one chief reason why people are following these various religions? இப்படிப்பட்ட பல வகையான மதங்களை ஜனங்கள் ஏன் பின்பற்றுகிறார்கள் என்பதற்கு ஒரு முக்கியமான காரணம், what are the various religions providing for them? இந்த பல்வேறு வகையான மதங்கள் அவர்களுக்கு என்ன வழங்குகிறது? Now what are people looking for? ஜனங்கள் எதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள்? Today this world is full of needy people, people with so many needs. இன்று இந்த உலகமானது முற்றிலும் தேவையுள்ள ஜனங்களால் நிறைந்திருக்கிறது. ஜனங்கள் முற்றிலும் தேவைகள் நிறைந்தவர்களாக இருக்கிறார்கள். People need money. ஜனங்களுக்கு பணம் அவசியம். People need health. ஜனங்களுக்கு ஆரோக்கியம் தேவை. People need jobs. ஜனங்களுக்கு வேலைகள் தேவை. People need to study. ஜனங்களுக்கு கல்வி தேவை. People want position. ஜனங்களுக்கு பதவிகள் தேவை. People want popularity. ஜனங்களுக்கு பிரபலம் தேவை. People want power. ஜனங்களுக்கு வல்லமை தேவை. So people are going searching here and there for that. எனவே இதற்காக ஜனங்கள் இங்கும் அங்குமாய் போய் தேடுகிறார்கள். They want any religion as long as their needs are supplied. எனவே அவருடைய தேவைகள் எந்த மதத்தில் சந்திக்கப்படுகிறதோ அந்த மதத்தை அவர்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள். But if you come to the Christian God, ஆனால் நீங்கள் கிறிஸ்தவ தெய்வத்திற்கு வருவீர்கள் என்றால், if you come to the true God, உண்மையான தேவனிடத்தில் நீங்கள் வருவீர்கள் என்றால், he sometimes gives, he sometimes does not give. சில வேளைகளில் அவர் கொடுப்பார், சில வேளைகளில் அவர் கொடுக்க மாட்டார். And if he gives, he's a good God. அவர் கொடுத்தால் நல்ல தேவன். We come and testify, God help me, he gave me a job, he helped me pass in my exams, he gave me promotion, I've just got a job with 50,000 salaries, I passed in my exam, hallelujah, praise the Lord. முன்பால் வந்து நின்று சாட்சியாக தேவன் என்னை ஆசீர்வதிக்கிறார், தேவன் மிகவும் நல்ல தேவன், என்னுடைய பாடங்களை நான் நன்றாய் தேர்ச்சி பெற செய்திருக்கிறார், எனக்கு நல்ல வேலை கொடுத்திருக்கிறார், 50,000 ரூபாய்க்கு சம்பளத்தோடு வேலை கொடுத்திருக்கிறார், அல்லேலூயா என்று வந்து சொல்லுவோம். But if he doesn't give, ஆனால் அவர் கொடுக்காவிட்டால், the Israelites went through that path. இஸ்ரவேல் ஜனங்கள் இப்படிப்பட்ட பாதையின் வழியாய் கடந்து சென்றார்கள். God was not giving them what they wanted. அவர்களுக்கு என்ன தேவையோ அதை தேவன் அவர்களுக்கு தரவில்லை. Let me ask you. உங்களை பார்த்து நான் கேட்கட்டும். If there's a father here who gives his child whatever the child asks. பிள்ளையானது ஒரு குழந்தையானது என்னவெல்லாம் கேட்கிறதோ அவை எல்லாவற்றையும் ஒரு அந்த குழந்தையின் தகப்பனானவர் கொடுத்து விட்டால், is that a father? அவர் ஒரு தகப்பனா? Any father here who says whatever my child asks I give the child, lift up your hands. என்னுடைய குழந்தை என்னவெல்லாம் கேட்கிறதோ அவை எல்லாவற்றையும் நான் வாங்கி கொடுப்பேன் என்று சொல்லுகிற ஒரு அப்பா இருந்தாலும் உங்கள் கரங்களை உயர்த்துங்கள். The child looks as an orange fire. ஒரு குழந்தையானது ஒரு ஒரு சிவப்பான அக்கினியை பார்க்கிறது. So bright and glittering. மிகவும் பிரகாசமுள்ளதான ஒரு அக்கினி. And says, Daddy, I want to touch that. Please take me there. அப்பா நான் அந்த அக்கினியை தொட வேண்டும், தயவு செய்து என்னை அங்கே கொண்டு செல்லுங்கள். Or she's a shining knife. இல்லாவிட்டால் ஒரு பளபளக்கிறதான ஒரு கத்தியை பார்க்கிறது. Give that to me, I want to hold it. அதை என்னிடத்தில் கொடுங்கள், நான் அதை வைத்துக் கொள்ள வேண்டும். I want to play with it. அதோடு கூட நான் விளையாட வேண்டும். Any father who has given his son anything the son asks, put up your hands. தன்னுடைய குழந்தை எது கேட்டாலும் கொடுத்து விடுகிறதான ஏதாவது ஒரு அப்பா இங்க இருந்தாலும் உங்களுடைய கரங்களை உயர்த்துங்கள். We human beings have this wisdom. மனுஷர்களாக நமக்கே இந்த ஞானம் இருக்கிறது. We should not give everything that the child asks. குழந்தை கேட்கிறதான எல்லா காரியங்களையும் நாம் வாங்கி கொடுக்க கூடாது. Only a true father will not give. உண்மையான தகப்பன் தான் கொடுக்க மாட்டார். A false father will give. பொய்யான தகப்பன் கொடுத்து விடுவான். Now listen, turn to Jeremiah chapter 4 to 44. எரேமியா 44ஆம் அதிகாரத்துக்கு திருப்புங்கள். Jeremiah chapter 44 verses 16 to 18. எரேமியா 44ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலிருந்து 18ஆம் வசனம் வரைக்கும் வாசியுங்கள். நீ கர்த்தருடைய நாமத்தில் எங்களுக்கு சொன்ன வார்த்தையின்படியே நாங்கள் உனக்கு செவி கொடாமல் எங்கள் வாயிலிருந்து புறப்பட்ட எல்லா வார்த்தையின்படியையும் நாங்கள் செய்து வானரக்கினிக்கு தூபம் காட்டி அவளுக்கு பானபலிகளை வார்ப்போம். நாங்களும் எங்கள் பிதாக்களும் எங்கள் ராஜாக்களும் எங்கள் பிரபுக்களும் யூதா பட்டணங்களிலும்
எருசலேமின் வீதிகளிலும் செய்தது போலவே செய்வோம் Now listen இப்பொழுது கவனியுங்கள் அப்பொழுது நாங்கள் அப்பத்தினால் திருப்தியாகி ஒரு பொல்லாப்பையும் காணாமல் வாழ்ந்திருந்தோம் See as long as they were worshipping idols worshipping the queen of heaven Everything they got, they had their food, all was well, they saw no evil. அவர்கள் அந்த வானராக்கினை தொழுது கொண்டு வரும் வரைக்கும் அந்த விக்கிரக ஆராதனை அவர்கள் செய்து வரும் வரைக்கும் அவர்களுக்கு எந்த குறையும் இல்லை எல்லா காரியமும் நன்றாய் போனது அவர்களுக்கு நன்றாய் ஆகாரம் கிடைத்தது அடுத்த வசனம் நாங்கள் வானராக்கினைக்கு தூபம் காட்டாமலும் அவளுக்கு பான பலிகளை வார்க்காமலும் போனது முதற்கொண்டு எல்லாம் எங்களுக்கு குறைவுபட்டது பட்டயத்தாலும் பஞ்சத்தாலும் அழிந்து போனோம் Now you hear this lamentation often. இந்த துக்கத்தை நாம் அடிக்கடி கேட்கிறவர்களா இருக்கிறோம். You look at your relatives. உங்களுடைய உறவினர்களை பாருங்கள். Those who don't know Jesus. இயேசுவை அறியாத உறவினர்கள். When they see you suffering. நீங்கள் பாடுபடுவதை அவர்கள் பார்க்கும்போது. You're going through a famine in your life. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒரு பஞ்சத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். Or you lost your job. இல்லாவிட்டால் உங்களுடைய வேலை பறிபோய் விட்டது. Or you're not able to progress in this world. இல்லாவிட்டால் உங்களுடைய இந்த உலகத்தை உங்களால் முன்னேற முடியவில்லை. What do they say? அவர்கள் என்ன சொல்வார்கள்? See you left this god and came to this christian god that's why all this is happening to you par nee unude kadavulai vittu vittu inda kristava kadavulai vande pinpatrinai adanal dhaan idellam unakku sambhavikkirathu you come back and see what god will do for you nee marubadiyaga inda madathirke vande vidu appozhudhu kadavul enna pannugirar endru par and we also think like that yes they are so well off naamum kuda appadi dhaan nenikkirom aam avargal migum nandra irukkirargal from the time I came here Everything is upside down. நான் இங்கே வந்தது முதற்கொண்டு எல்லா காரியங்களும் தலைகீழாய் நடக்கிறது. But once again I tell you the true father will not give everything you ask for. ஆனால் மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஒரு உண்மையுள்ள தகப்பன் நீங்கள் கேட்கிற எல்லா காரியங்களையும் தர மாட்டார். Only a deceiving father will give everything you ask for. வஞ்சிக்கிறதான ஒரு அப்பா தான் எல்லா காரியங்களும் நீங்கள் கேட்கிறதை தருவான். You take an immature son. ஒரு முதிர்ச்சி அடையாத ஒரு மகனை எடுத்துக் கொள்ளுங்கள் He asks his dad for 100 rupees. தன்னுடைய தகப்பனார் இடத்தில் அவன் 100 ரூபாய் கேட்கிறான். He says, "What are you taking it for?" தகப்பனார் அவனை பார்த்து நீ எதற்காக கேட்கிறாய் என்று கேட்பார். You go and spend it for wrong things and waste money. I'm not going to give it to you. நீ அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு தவறான வழியில் செலவழிப்பாய். எனவே நான் உனக்கு தர மாட்டேன். There's a man there listening and he says, "You, I'll give you 100 rupees. Here, you take it and go." அப்பொழுது அங்கே நின்று கொண்டிருக்கிறதான இன்னொரு மனுஷன் இந்த காரியத்தை கவனித்துவிட்டு, "வா, நான் உனக்கு 100 ரூபாய் தருகிறேன். நீ எடுத்துக்கொண்டு போ." என்று சொல்கிறான். And he gives the 100 rupees. அந்த 100 ரூபாய் அவனுக்கு தருகிறான் Son is so happy. மகனானவன் மிகவும் சந்தோஷம் Then the boy comes to the father. அப்பொழுது அந்த மகனானவன் தகப்பனார் இடத்தில் வருகிறான். I want to go for a movie. நான் ஒரு சினிமாவிற்கு செல்ல வேண்டும். Father says no you shouldn't go. தகப்பன் சொல்கிறார் நீ போக கூடாது. You'll ruin your mind. அது உன்னுடைய மனதை பாழ்படுத்தும். The same man says you don't ask your father come I'll take you for a movie. அதே மனுஷன் அங்கே நின்று கொண்டு நீ உன்னுடைய தகப்பனார் இடத்தில் கேட்காதே நான் உன்னை சினிமாவுக்கு கூட்டி கொண்டு போகிறேன். And the boy thinks oh this man such a kind man look at my father is so cruel to me he doesn't give anything I ask him and this man he just immediately gives me everything I ask him அப்பொழுது அந்த மகன் இப்படி யோசிக்கிறான் இந்த மனுஷன் இவ்வளவு நல்லவனாய் இருக்கானே என்னுடைய தகப்பனார் மிகவும் கொடூரமாய் இருக்கிறார் ஒன்று கேட்டாலும் தருகிறதில்லை ஆனால் இந்த மனுஷன் இப்படி என்னை கூட்டிக் கொண்டு போகிறேன் என்று சொல்கிறாரே என்று அவன் நினைப்பான் who is the father யார் தகப்பன் you judge who is the father நீங்களே நியாயம் பேசுங்கள் யார் தகப்பன் so not someone who gives us everything not a source of where we can get anything that's not truth எல்லாவற்றையும் கொடுக்கிறதான யாரோ ஒருவர் அல்ல எல்லாவற்றையும் நாம் பெற்றுக் கொள்கிறதான அந்த இடமும் அல்ல அது சத்தியமும் அல்ல truth if you are following the truth if there's a true father he will give and he will not give சத்தியமாவது என்னவென்றால் நீங்கள் உண்மையிலே சத்தியத்தை பின்பற்றுகிறவர்களாய் இருப்பீர்கள் என்றால் அந்த சத்தியமுள்ள பிதாவானவர் கொடுக்கவும் செய்வார் கொடுக்காமலும் இருப்பார் he will give and he will not give அவர் கொடுக்கவும் செய்வார் கொடுக்காமலும் இருப்பார் but unfortunately ஆனால் துரதிஷ்டவசமாக what those other people of other religions are going after we are also going after மற்ற மதத்தில் இருக்கிற ஜனங்கள் எதற்கு பின்பாய் செல்கிறார்களோ அதற்கு பின்பாகவே நாமும் செல்கிறோம் what is that அது என்ன worldly blessings உலகத்திற்குரிய ஆசீர்வாதங்கள் after meeting is over கூட்டம் முடிந்த பிறகு about 100 people are standing here for prayer 100 பேருக்கு அதிகமாக இங்கே ஜெபத்திற்காக நின்று கொண்டிருக்கிறார்கள் very good நல்லது but what are the prayer requests ஆனால் அவர்களுடைய ஜெப வேண்டுகோள்கள் தான் என்ன Till now in my almost 3 years of ministry here I would have prayed say putting my hands on about at least every Sunday 3000 heads இதுவரைக்கும் நான் 3 வருஷமாக இங்கே ஊழியம் செய்ததான இந்த நாட்களில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நான் ஜெபித்தவர்கள் 3000 பேருக்கும் அதிகமாக இருக்கும் 3000 தலைகளின் மேல் கை வைத்து ஜெபித்திருப்பேன் but of those 3000 prayers that I have made of course same people come again and again anal and the 3000 naan 3000 murai seidhana and jabangalil oru velai vandadana janangale adikadi vandirukkalam
I cannot say that even 100 of those prayer requests are, I want to go forward in my spiritual life. அதில் நூறு ஜெப வேண்டுகோள்கள் கூட நான் என்னுடைய ஆவிக்குரிய ஜெபத்தில் முன்னேற வேண்டும் என்று நான் அதற்காக ஜெபித்திருப்பேன் என்று என்னால் சொல்ல முடியாது. Most are sickness, joblessness, exam, so many things. அநேக வியாதிகள், அநேக வேலை இல்லாததான காரியங்கள், தேர்ச்சிக்குரியதான விஷயங்கள். Now listen, it's not wrong to come and pray for these things. You have to pray. We are there for that. இந்த ஒரு காரியத்தை நீங்கள் கவனிக்க வேண்டும். இந்த காரியங்களுக்காக ஜெபிப்பது தவறல்ல. அதற்காக தான் நீங்கள் நாங்கள் இங்கே இருக்கிறோம். அதற்காக நீங்கள் ஜெபிக்க தான் வேண்டும். You have to come and approach the servants of God for prayer. It's good. ஜெபத்திற்காக நீங்கள் தேவனுடைய ஊழியர்களை வந்து அணுகுவது நல்லதுதான். But to approach the God only for that, that's deception. ஆனால் தேவனிடத்தில் வருவது அந்த காரியத்திற்காக மாத்திரம் என்றால் அதுதான் வஞ்சகம். So we have to set our priorities right. எனவே நாம் நம்முடைய முன்னுரிமைகளை சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். What will happen? என்ன நடக்கும்? Now, our heavenly Father does not supply all our needs as we expect. நாம் என்ன எதிர்பார்க்கிறோமோ அத்தனை தேவைகளையும் நம்முடைய பரமபிதா சந்திக்கிறதில்லை. Why? ஏன்? Because he is our real Father. ஏனென்றால் அவர்தான் உண்மையுள்ள பிதா. But we have our selfish motives. நமக்கு சுயநலமான நோக்கங்கள் உண்டு. So if he doesn't give us, அவர் நமக்கு கொடுக்காவிட்டால், Satan is ready to give us. சாத்தானவன் நமக்கு கொடுப்பதற்கு ஆயத்தமா இருக்கிறான். Somehow we must join his side. எப்படியாவது அவருடைய பக்கத்தில் நாம் சேர்ந்து கொள்ள வேண்டும். So Christianity will not provide all your earthly needs just like other religions provide. எனவே மற்ற மதங்கள் வழங்குகிறதை போல கிறிஸ்தவ மதமானது நீங்கள் தேவைப்படுகிறதான எல்லா பூமிக்குரிய தேவைகளையும் அது உங்களுக்கு கொடுக்காது. If you are following Christ only for healing, only for money, only for land, only for marriage, only for jobs, you have come to the wrong place. சுகத்திற்காக மாத்திரம், பணத்திற்காக மாத்திரம், நிலத்திற்காக மாத்திரம், விவாகத்திற்காக மாத்திரம் நீங்கள் தேவனை பின்பற்றுவீர்கள் என்றால் நீங்கள் சரியான இடத்திற்கு வரவில்லை. Because he is your heavenly Father, he won't give you all that as we ask. ஏனென்றால் அவர் உங்களுடைய பரமபிதா, நீங்கள் கேட்கிறதான எல்லா காரியங்களும் அவர் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. But he will give us all these things and more if he feels it good and necessary for us. அவர் இந்த எல்லா காரியங்களையும் நமக்கு தருவார். இந்த காரியங்கள் நமக்கு நன்மையானதா இருக்கிறதா, அது நமக்கு தேவையானதா என்று அவர் பார்த்து நமக்கு தருவார். If he thinks we should be blessed with riches, he is able to bless us with riches. ஐஸ்வர்யத்தினால் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று அவர் நினைத்தால் நம்மை ஐஸ்வர்யத்தினால் ஆசீர்வதிப்பார். Do you think that poverty is a curse? வறுமையானது ஒரு சாபம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? Do you think a person who is a poor person is a cursed person? ஏழையான ஒரு மனுஷன் சபிக்கப்பட்ட மனுஷன் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? No, blessed are the poor, the Bible says. இல்லை, தரித்திரர் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்கிறது. So it's for one person poverty is a blessing. ஒரு மனுஷனுக்கு தரித்திரம் என்று சொல்வது ஆசீர்வாதம். For another person riches is a blessing. இன்னொரு மனுஷனை பொறுத்தவரையில் ஐஸ்வர்யம் அவனுக்கு ஆசீர்வாதம். So don't be dissatisfied, be satisfied. God has blessed me with what I am. So hallelujah. எனவே நீங்கள் திருப்தி அற்றவர்களாக இருக்க வேண்டாம். தேவன் உங்களுக்கு என்ன கொடுத்தாரோ அதில் திருப்தி அடைந்துவிட்டு நான் திருப்தியா இருக்கிறேன், அல்லேலூயா என்று சொல்லுங்கள். What are we living here for? இந்த உலகத்தில் நாம் எதற்காய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? Not to be greedy and satisfied by the things of this world. இந்த உலகத்தின் காரியங்களுக்காக நாம் பேராசையோடு கூட அதோடு கூட திருப்தி அடையும்படியாய் நாம் வாழவில்லை. That's not why we have come. அதற்காக தான் நாம் இங்கே வரவும் இல்லை. We have not come here just to solve our earthly problems. நம்முடைய பூமிக்குரிய பிரச்சனைகளை தீர்க்கும்படியாய் நாம் இங்கே வரவில்லை. We have come to take a journey towards heaven. பரலோகத்துக்கு நேராக செய்ய வேண்டியதான பிரயாணத்தை மேற்கொள்ளும்படியாய் நாம் வந்திருக்கிறோம். So we should not make this just another religion like all the other religions. எனவே மற்ற மதங்களைப் போல மாற்றும்படியாக இந்த மதத்தையும் நாம் மாற்றி விடக் கூடாது. One day I met a magician who was converted. ஒருமுறை மனம் திரும்பினதான ஒரு மந்திரவாதியை நான் சந்தித்தேன். And I asked him the devil is more powerful than you. நான் அவரை பார்த்து கேட்டேன், பிசாசானவன் உங்களை காட்டிலும் மிகவும் வல்லமை உள்ளவன். பொல்லாத அவைகள் மனுஷர்களை காட்டிலும் வல்லமை உள்ளது. Why is it that it obeys you? அவைகள் ஏன் உங்களுக்கு கீழ்படுகிறது? Why is it that it listens to whatever you say? நீங்கள் என்னவெல்லாம் சொல்கிறீர்களோ அவைகளுக்கெல்லாம் அவைகள் ஏன் கீழ்படுகிறது? He said that's not the truth. அவர் சொன்னார், அப்படி அது உண்மை அல்ல. He says if it will obey us only if we ask it to do something destructive or deceptive. அழிவிற்குரிய காரியமோ இல்லாவிட்டால் அழிந்து போக வேண்டியதான காரியங்களை செய்யும்படியாக அவைகளுக்கு நாங்கள் சொல்லும்போது மாத்திரம்தான் அவைகள் எங்களுக்கு கீழ்படியும். Destructive or deceptive. வஞ்சிக்கிறதான காரியம், அழிக்கிறதான காரியம். Only these things it will do. இந்த காரியங்களை மாத்திரம் தான் அவைகள் செய்யும். Go and make a boy fall in love with a girl. ஒரு பையனை போய் இன்னொரு பெண்ணை காதலிக்கும்படியாக அவனை செய்துவிடு. Go and make a man fall mad. ஒரு மனுஷனை பைத்தியம் பிடிக்கும்படியாக அவனை செய்துவிடு. Let that person develop cancer. அந்த மனுஷனுக்கு கேன்சரை உண்டாக்கு. Go and create fights in that house. அந்த வீட்டில் போய் சண்டையை உருவாக்கு. Remove sleep from that man's
life. அந்த மனுஷனை வாழ்க்கையிலிருந்து தூக்கத்தை எடுத்துவிடு. Make that other man wander on the streets. இன்னொரு மனுஷனை தெருக்களில் சுற்றும்படியாக அவனை மாற்றிவிடு. Pluck that job away from the man, he should never get another job. அந்த மனுஷனுக்கு அந்த வேலையை பிடுங்கி விடு, அவனுக்கு இன்னொரு முறை வேலையே கிடைக்க கூடாது. If you are, the magician asks the evil spirit to do that, it will do. இந்த காரியங்களை அந்த மந்திரவாதி செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த பொல்லாத அவைகள் அதை செய்து விடும். But if the magician says you are taking hold of that man, let him go. ஆனால் அந்த மந்திரவாதி அந்த பிசாசை பார்த்து நீ அந்த மனுஷனை பிடித்திருக்கிறாய், நீ அந்த மனுஷனை விட்டு போ என்று சொன்னால், Jesus wants to take him, let him go free. இயேசு அவனை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார், அவனை அப்படியே விட்டுவிடு. Then the devil won't listen. அப்பொழுது பிசாசு அவனுக்கு கீழ்ப்படியாது. So in other words, we are doing what the devil likes us to do, so it is obeying. We are its slaves, it's not our slaves. வேறு வார்த்தைகளில் கூறுவோம் என்றால், அந்த பிசாசு என்ன சொல்லுகிறதோ, அந்த பிசாசுக்கு என்ன விருப்பமான காரியமோ அதைதான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் சொல்லுகிறதை அவைகள் செய்கிறதில்லை, அவர்கள் அவைகளுக்கு தான் நாங்கள் அடிமைகள். Not the other way. வேறு வழி அல்ல. The same way. அதே போலவே. The devil somehow likes to do what makes us do what we want. நமக்கு என்ன காரியங்கள் பிடிக்குமோ அதை எப்படியாவது நாம் செய்து விட வேண்டும் என்று பிசாசு நம்மை செய்கிறான். And so bring us under his control. And by that bring us under his control. அதன் மூலமாக தன்னுடைய கட்டுப்பாட்டின் கீழ் நம்மை கொண்டு வரும்படியாக. Just give us whatever we like. நமக்கு என்ன விருப்பமோ அவைகளை தந்து விடுவதின் மூலமாய். That's not why we are worshiping God. இதற்காக நாம் தேவனை ஆராதிக்கிறதில்லை. We have a father. நமக்கு ஒரு பிதா உண்டு. For all that he gives us, we should praise him. நமக்கு தருகிறதான எல்லா காரியங்களுக்காகவும் நாம் அவரை துதிக்க வேண்டும். For all that he does not give us, we should praise him. நமக்கு அவர் தராததான எல்லா காரியங்களுக்கும் நாம் அவரை துதிக்க வேண்டும். Personally, தனிப்பட்ட விஷயத்தில் I would like to hear some testimonies this year of people coming and standing here. God has not supplied this particular need till now, but I am sure my Jesus is doing that for my good, and because he has not given this, I praise him. இந்த வருஷத்தில் வந்து சிலர் இப்படி சாட்சி சொன்னதை நான் கேட்டிருக்கிறேன். இல்ல விரும்புகிறேன், இப்படி சொல்ல வேண்டும் என்று, இப்படிப்பட்ட சாட்சியை சொல்ல வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அவர்கள் முன்பாக வந்து தேவன் எனக்கு இந்த குறிப்பிட்ட காரியத்தை தரவில்லை, அதை அவர் எனக்கு நன்மைக்காக தான் செய்திருக்கிறார், ஆனால் இதில் நான் மகிழ்ச்சியா இருக்கிறேன் என்று அவர்கள் வந்து முன்பாக சொல்ல வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். People who can get up and testify for God for what they have got when expected and what they have not got when expected. அவர்கள் எதிர்பார்த்தது கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் முன்னே வந்து சொல்லக்கூடிய சாட்சிகள். I am looking for such testimonies. இப்படிப்பட்ட சாட்சிகளை நான் எதிர்பார்க்கிறேன். Then we know our mind is set not on some need but on God himself. அப்பொழுதுதான் நம்முடைய மனதானது ஏதோ ஒரு தேவையின் மேல் சார்ந்திருக்கிறதில்லை, தேவன் மேலேயே சார்ந்திருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்வோம். Somehow the devil wants us to worship him eventually. எப்படியாவது பிசாசானவன் அதன் விளைவாக அவனை வணங்க வேண்டும் என்று அவன் எதிர்பார்க்கிறான். You want a job? I'll give you a job. உனக்கு வேலை வேண்டுமா? நான் தருகிறேன். How much salary do you want? I'll give it to you. உனக்கு எவ்வளவு சம்பளம் வேண்டும்? அதை நான் தருகிறேன். You want to do well in your studies? I'll help you. நீ உன்னுடைய படிப்பில் நன்றாய் படிக்க வேண்டுமா? நான் உனக்கு உதவி செய்கிறேன். Jesus is not cruel. He says, you want job? Don't come for job. I'll take you to heaven. Jesus is not like that. இயேசுவானவர் கொடூரமான தெய்வம் அல்ல. உனக்கு வேலை வேண்டுமா? நான் உனக்கு வேலை தர மாட்டேன், பரலோகத்திற்கு உன்னை கொண்டு சொல்கிறேன் என்று சொல்லுகிற தெய்வம் அல்ல. Don't come and pray for exam. I'm only come to take you to heaven. Pray all these needs, you look after yourself. Jesus is not like that. நீ வந்து தேர்விற்காக என்னிடத்தில் ஜெபிக்க வேண்டாம், நான் உன்னை பரலோகத்திற்கு கொண்டு போவதற்காகவே நான் இங்கே வந்திருக்கிறேன், இதற்காக எல்லாம் நீங்கள் ஜெபிக்க வேண்டாம் என்று சொல்லுகிற இயேசு அவர் அல்ல. He knows some things are not good for us. சில காரியங்கள் நமக்கு நல்ல காரியங்கள் அல்ல என்று அவர் அறிந்திருக்கிறார். So he will keep it away for our good. எனவே நம்முடைய நன்மைக்காகவே அவர் நமக்கு அதை கொடுக்காமல் இருக்கிறார். Some things are good for us though they are earthly, he will give it to us. சில காரியங்கள் அது நமக்கு நன்மையான காரியங்களா இருப்பதினால் அவைகள் பூமிக்குரிய காரியங்களா இருந்தாலும் அதை அவர் நமக்கு வழங்குவார். He knows some things if he gives it now will send leanness to our soul, so he withholds it for a time. சில காரியங்கள் நம்முடைய ஆத்மாவுக்கு இளைப்பை கொண்டு வரும் என்று அவர் அறிந்திருக்கிறபடியால் அவர் சில காரியங்களை கொஞ்ச காலத்திற்கு நமக்கு கொடுக்காமல் இருப்பார். He is our true father. அவர் தான் நம்முடைய உண்மையுள்ள தேவன். But the devil will go on giving whatever you like. ஆனால் பிசாசானவன் உங்களுக்கு என்னவெல்லாம் வேண்டுமோ அதை தொடர்ந்து கொடுத்து கொண்டிருப்பான். I know of people who have left this fellowship of the saints. இந்த பரிசுத்தவான்களை ஐக்கியத்தை விட்டுவிட்ட சில ஜனங்களை நான் அறிவேன். They have gone to follow other faiths. அவர்கள் மற்ற விசுவாசங்களை பின்பற்றும்படியாய் போயிருக்கிறார்கள். And if you approach them and ask them, why are you not coming to church? அவர்களை நெருங்கி நீங்கள் ஏன் சபைக்கு வருகிறதில்லை என்று அவர்களை பார்த்து கேட்டால், you know what's the reply? அவர்களுடைய பதில் என்னவென்று தெரியுமா? Now we are very happy. இப்பொழுது நாங்கள் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறோம். What's that happiness? அந்த சந்தோஷம் என்ன? They are getting what they want. அவர்களுக்கு என்ன வேண்டுமோ அது அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. Finally a day will come. கடைசியாக ஒரு நாள் வரும். All the false religions will get together.
எல்லா பொய்யான மதங்களும் ஒன்று சேரும் and satan will appear பிசாசானவன் தோன்றுவான் he'll say now fall down and worship me சாத்தானவன் நின்று கொண்டு இப்பொழுது என்னிடத்தில் நீ வணங்கி பணிந்து குனிய வேண்டும் என்று சொல்லுவான் that time you cannot say get thee hence satan அந்த நேரத்தில் எனக்கு பின்னாக போ சாத்தானே என்று அவனை பார்த்து நம்மால் சொல்ல முடியாது it is too late you'll be forced to fall before him and worship him அது அதிக தாமதமாகி விடும் அவனுக்கு முன்பாக விழுந்து வணங்கும்படியாக நாம் பலவந்தமானப்படுவோம் read daniel chapter 9 verse 27 daniel 9th அதிகாரம் 27th வசனத்தை வாசியுங்கள் அவர் ஒரு வானமலவும் அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி அந்த வாரம் பாதி சென்றபோது பலியையும் காணிக்கையையும் ஒழிய பண்ணுவார் அறுவறுப்பான சட்டையிலோடு பாழாக்குகிறவன் வந்து இறங்குவான் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிற நிர்மூலம் பாழாக்குகிறவன் மேல் தீரம் மட்டும் சொரியும் என்றான் அறுவறுப்பான சட்டைகளோடு பாழாக்குகிறவன் வருவான் Who is that? Even yar he is the antichrist even dan antichrist he is going to come he is called paarakugiravan that means one who will totally whose presence will totally remove the presence of god even paarakugiravan endra alikkapadukiran adrudey artham enna vendral ivanude prasannamanadu muttilum devanude prasannathai alithu vidum when he comes god will never be there anywhere avan varumbodhu devan oru bodhum engeyum kaanapadamaatar that's why he is called paarakugiravan one who makes desolate or empty enave dhaan avan paarakugiravan endra alikkapadukiran verumaiyai poga seigiravan now what is he having அவன் என்ன வைத்திருக்கிறான் by that verse says he's got wings அந்த வசனம் சொல்கிறது அவனுக்கு செட்டைகள் இருக்கிறது they are called wings of abomination அவைகள் அறுவறுப்புள்ள செட்டைகள் என்று அழைக்கப்படுகிறது what is that இது என்ன he is spreading his wings over the people over the world avan thanudaiya settaigalai indha ulagathin mel virikkiran come trust in me va va ennai vandu nambu I'll give you whatever you want unakku enna vellam vendumo avatrai naan unakku taruven whatever your need is I'll give it to you unakku enna theviyo avatrai naan unakku taruven come spread your wings over me vandu ennudaiya sorry come be under my wings vandu nee enrudaiya settaigalin keel vandu thangu so the antichrist is going to come and spread his wings over the whole world enrudaiya antichristvanavan vandu thanudaiya mulu செட்டிகளையும் தன்னுடைய முழு உலகத்தின் மேலும் அவன் விரிப்பான் if you want what you want உனக்கு என்ன வேண்டும் if you want what you want உனக்கு வேண்டியது கிடைக்க வேண்டும் என்றால் உனக்கு வேண்டியது கிடைக்க வேண்டும் என்றால் you come under my wings நீ என்னுடைய செட்டிகளின் கீழ் வா in other words வேறு வார்த்தைகளில் take my mark என்னுடைய முத்திரையை தரித்துக்கொள் that's why the bible says no man can buy or sell till he puts the mark till he comes under the wings of the antichrist எனவே தான் வேதம் சொல்கிறது அந்த முத்திரையை தரித்துக்கொள்ளாமல் இருக்கும் வரைக்கும் ஒருவனும் வாங்கவும் விற்கவும் முடியாது அந்த செட்டிகளின் கீழ் அவன் வராமல் இருக்கும் வரைக்கும் so if your mind is only on buying and selling உங்களுடைய மனதானது முற்றிலும் வாங்குவதிலும் விற்பதிலுமே இருக்கும் என்றால் that's why you are following Christ அவ்வளவுக்காக தான் நீங்கள் தேவனை கிறிஸ்துவை பின்பற்றுவீர்கள் என்றால் I beseech you wait a little longer some wings are going to spread over you you can have what you like இன்னும் கொஞ்சம் காலம் கழித்து பாருங்கள் அதுவரைக்கும் நீங்கள் காத்திருப்பீர்கள் என்றால் உங்கள் மேல் வந்து எந்த செட்டிகள் தங்கும் என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன் but it's called the wings of abomination அது அறுவறுப்பான செட்டிகள் என்று அழைக்கப்படுகிறது he who says you can buy yourself and have all your money freely and you can have all your goods freely only if you take my mark நீ என்ன வேண்டுமானாலும் வாங்கலாம் என்ன வேண்டுமானாலும் விற்கலாம் உனக்கு என்ன வேண்டுமானாலும் நீ இலவசமாய் வாங்கிக் கொள்ளலாம் எல்லாவற்றையும் இலவசமாய் வாங்கிக் கொள்ளலாம் என்று சொல்லுகிற அவன் will now force you to worship him இப்பொழுது அவனை வணங்கும்படியாக உங்களை பலவந்த பண்ணுவான் come and fall before me எனக்கு முன்பாக வந்து நீ தாழ விழ வேண்டும் then you cannot say get thee hence satan like jesus said அப்பொழுது இயேசுவானவர் சொன்னதை போல எனக்கு பின்னாக போ சாத்தானே என்று சொல்ல முடியாது now you can say get thee hence satan இப்பொழுது அப்பாலே போ சாத்தானே என்று நீங்கள் சொல்லலாம் but then you cannot say ஆனால் அப்பொழுது நீங்கள் சொல்ல முடியாது you who have been going after buying and selling and worldly things now you become satans ஏனென்றால் இப்பொழுது நீங்கள் விற்கிறதுக்கு பின்பாகவும் வாங்குறதுக்கு பின்பாகவும் அப்படிப்பட்ட சாத்தானுக்கு பின்பாக நீங்கள் போர்க்கிறபடியினால் சாத்தான்களாய் நீங்கள் மாறிவிடுவீர்கள் சாத்தானுடையவர்களாய் மாறிவிடுவீர்கள் Now how do we escape நாம் எப்படி இதிலிருந்து தப்பி பிழைப்பது The answer is in that verse that we read நாம் வாசித்ததான் அந்த வசனத்தில் அதற்குரிய பதில் இருக்கிறது Thou shalt worship the Lord thy God and him only shalt thou serve இன் உன் தேவனாய் கர்த்தர் ஒருவரையே பணிந்து கொண்டு நீ அவரை ஆராதனை செய்வாயாக and so worshiping god is the answer yenave devanai aaradhippadhu dhaan adarkuriya badhil if we don't worship god naam kartare aadar aaradhikkamal irpom endral we will be worshiping something else or someone else naam vera edhayavadhu illavittal vera edho ondrai naam oru nabarai aaradhithukondirpom if we don't worship god naam devanai aaradhikkamal irpom endral
Listen carefully what I'm saying now. நான் என்ன சொல்லுகிறேனோ அதை தயவு செய்து கவனமாய் கவனியுங்கள். Very very important point. மிகவும் மிகவும் முக்கியமான காரியம். Once again I'm saying it's a very very important point. மறுபடியும் நான் சொல்லுகிறேன் மிகவும் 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 முக்கியமான காரியம். We have come here, this is called worship, Sunday worship. இது ஞாயிறு ஆராதனை என்று அழைக்கப்படுகிறது. We have come here to worship God. நாம் தேவனை ஆராதிக்கும்படியாய் இங்கே வந்திருக்கிறோம். Lifting up our hands. நம்முடைய கரங்களை உயர்த்துவதின் மூலமாய். Standing on our knees. நம்முடைய முழங்காலில் நிற்பதின் மூலமாய். Clapping our hands. நம்முடைய கரங்களை தட்டுவதின் மூலமாய். Speaking in tongues. அந்நிய பாஷைகளில் பேசுவதின் மூலமாய். Saying hallelujah, praise the Lord. அல்லேலூயா ஸ்தோத்திரம் என்று சொல்லுவதின் மூலமாய். Singing songs. பாடல்களை பாடுவதின் மூலமாய். Coming forward and testifying. முன்பாய் வந்து சாட்சி சொல்வதின் மூலமாய். Surrendering our lives. நம்முடைய வாழ்க்கையை ஒப்புக்கொடுப்பதின் மூலமாய். All this is worship. இவைகள் எல்லாம் ஆராதனை. But if you can't worship, ஆனால் உங்களால் ஆராதிக்க முடியவில்லை என்றால், it's because you are already worshiping something else or someone else. அது ஏனென்றால் நீங்கள் ஏற்கனவே ஏதோ ஒன்றை யாரோ ஒருவரை நீங்கள் ஆராதித்துக் கொண்டிருக்கிறீர்கள். And if you don't quickly, and if those who worship stop worshiping, அப்படி ஆராதிக்கிறவர்கள் those who are already worshiping, if they stop worshiping, ஏற்கனவே ஆராதிக்கிறவர்கள் தங்களுடைய ஆராதனை நிறுத்திவிட்டால், there is no neutral position. You will automatically start worshiping something else or someone else. நடுநிலைமை என்று ஒன்று இல்லை. நீங்கள் ஏற்கனவே ஆராதிப்பதை நிறுத்தியிருக்கிறீர்கள். வேறு யாராவது நீங்கள் ஆராதிக்க வேண்டும். The devil is looking for worship. சாத்தானானவன் ஆராதனைக்காக தேடிக் கொண்டிருக்கிறான். So when our worship is diverted from God, எனவே நம்முடைய ஆராதனையானது தேவனை விட்டு திசை திருப்பப்படும் போது, the devil will immediately come and take that place. பிசாசானவன் உடனே வந்து அந்த இடத்தை எடுத்துக் கொள்வான். So remember this very clearly. எனவே இதை தயவு செய்து மிகவும் கவனமாக நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். If we are not worshiping God, it's because we are worshiping something else or someone else. நீங்கள் தேவனை ஆராதிக்க விட்டால், நீங்கள் ஏதோ ஒன்றை இல்லாவிட்டால் யாராவது ஒருவரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறீர்கள். Somewhere your time is being spent in a wrong place other than God. ஏதோ ஒரு இடத்தில் தேவன் இல்லாத பட்சத்தில் ஏதோ ஒரு விஷயத்தில் உங்கள் நேரத்தை நீங்கள் செலவழித்துக் கொண்டிருக்கிறீர்கள். Somewhere your attention is diverted other than God. தேவன் இல்லாத பட்சத்தில் ஏதோ ஒரு இடத்தில் உங்களுடைய கவனமானது சிதறடிக்கப்படுகிறது. And if you stop worshiping, if you are already worshiping, if you stop worshiping, நீங்கள் ஏற்கனவே ஆராதித்துக் கொண்டிருக்கிறீர்கள், உங்களுடைய ஆராதனையை நீங்கள் நிறுத்தி விட்டால், very quickly someone else will come or something else will come to take the place of God so that you may worship. அதி சீக்கிரத்தில் ஏதோ ஒன்று இல்லாவிட்டால் யாரோ ஒருவர் வந்து அந்த தேவனுடைய இடத்தை பிடித்துக் கொள்வார். அப்பொழுது அதை நாம் ஆராதிக்க வேண்டியதாகும். That's why we have to day and night worship only God. எனவேதான் நாம் இரவும் பகலும் தேவனை மாத்திரம் ஆராதிக்க வேண்டும். Serving God is also worship. தேவனுக்கு ஊழியம் செய்வதும் ஒரு ஆராதனை. There are two words in that verse, worship and service. அந்த வசனத்தில் இரண்டு வார்த்தைகள் இருக்கிறது. அந்த வசனம் வாசிங்க, 10:4-10, மத்தேயு 4:10. அப்பொழுது இயேசு, அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக. Worship is what we do while coming on Sunday service. எனவே ஞாயிறு ஆராதனைக்கு நாம் வரும்போது எப்படி நாம் தேவனை ஆராதிக்கிறோமோ அதுதான் ஆராதனை. Lifting our hands, clapping our hands, praising God, speaking in tongues, making a covenant with God, surrendering, testifying, all this is worship. நம்முடைய கரங்களை உயர்த்துவது, நம்முடைய கரங்களை தட்டுவது, நம்முடைய தேவனை பாடல்களால் பாடுவது, அந்நிய பாஷைகளில் பேசுவது, சாட்சி சொல்வது, இவைகள் எல்லாம் ஆராதனை. That comes under the first word worship in Tamil, it is பணிந்து கொண்டு. பணிந்து கொண்டு என்பது என்று சொல்வதனுடைய வார்த்தையுடைய அர்த்தம் இந்த ஆராதனை. It comes under that title. அந்த தலைப்பின் கீழ் இது வருகிறது. But then the second word is Tamil, it's written ஆராதனை. In English it's serve, do ministry. இரண்டாவதாக எழுதப்பட்டதான அந்த ஆராதனையானது தமிழில் அப்படி இருக்கிறது. ஆங்கிலத்தில் ஊழியம் செய்ய வேண்டும் என்று இருக்கிறது. சேவிக்க வேண்டும். That also is a kind of worship. அதும் கூட ஒரு வகையான ஆராதனை. When we honor God with our time, நாம் நம்முடைய நேரத்தை கொண்டு தேவனை கனப்படுத்துவோம் என்றால், when we honor God with our substance, நம்முடைய பொருட்களினால் நாம் தேவனை கனப்படுத்துவோம் என்றால், when we honor God with our strength, நம்முடைய பலனினால் அவரை நம்மை கனப்படுத்துவோம் என்றால், whatever we spend for God is worship also. நாம் எவற்றையெல்லாம் தேவனுக்கென்று செலவழிக்கிறோமோ அவையும் ஆராதனை. Whatever we do for another human being on the behalf of Jesus Christ is serving God. That's worship. இயேசு கிறிஸ்துவின் பட்சத்தில் இருந்து கொண்டு இன்னொரு மனுஷனுக்கு நாம் செய்வதும் ஒரு ஆராதனை. If we stop this, அதை நாம் நிறுத்திவிட்டால், something else will come there. வேறு ஒன்று அங்கே வந்துவிடும். The moment Jesus leaves this world, இயேசு இந்த உலகத்தை விட்டு போய்விட்ட அந்த நிமிஷத்திலேயே Antichrist comes in. அந்திகிறிஸ்து உள்ளே வருகிறான். Now even if suppose you are worshiping
something good. உதாரணமாக ஏதோ ஒரு நன்மையானதை நீங்கள் ஆராதித்துக் கொண்டிருக்கிறீர்கள். Supposing your attention is diverted towards the angel Gabriel. உதாரணமாக காபிரியேல் தூதனை நீங்கள் ஆராதித்துக் கொண்டிருக்கிறீர்கள். He is such a holy angel. அவன் பரிசுத்தமுள்ள தூதன். So full of brightness. முற்றிலும் பிரகாசம். So powerful. வல்லமை உள்ளவன். Archangel. அவன் பிரதான தூதன். If you go and worship the angel, நீங்கள் போய் அந்த தூதனை ஆராதிப்பீர்கள் என்றால், or if you go and worship a servant of God, இல்லாவிட்டால் ஒரு தேவ ஊழியரை போய் நீங்கள் ஆராதிப்பீர்கள் என்றால், I must go to him. If he prays, then I'll be healed. நான் அவரிடத்தில் தான் போக வேண்டும். அவர் ஜெபித்தால் எனக்கு சுகம் கிடைக்கும். And our trust is on a servant of God, not in God. அப்பொழுது நம்முடைய நம்பிக்கை அந்த தேவனுடைய ஊழியரின் மேல் இருக்கும், தேவன் மேல் இருக்காது. If you go to such people, அப்படிப்பட்ட ஜனங்களிடத்தில் நீங்கள் போவீர்கள் என்றால், go to Gabriel and say, I worship you. காபிரியேல் இடத்தில் போய் நான் உன்னை வணங்குகிறேன் என்று நாம் சொல்வோம் என்றால், Gabriel will never be anywhere there. காபிரியேல் அந்த இடத்தில் எங்கும் காணப்பட மாட்டான். He will immediately walk out of that place. அவன் உடனே அந்த இடத்தை விட்டு போய் விடுவான். That place will be empty. அந்த இடமானது வெறுமையாய் இருக்கும். Immediately the devil will come there. உடனே அங்கே சாத்தானானவன் வந்து விடுவான். Today people are worshiping Mary. இந்த ஜனங்கள் மரியாளை வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள். Mary is in heaven. மரியாள் பரலோகத்தில் இருக்கிறார்கள். Mary tarried for the Holy Spirit. மரியாள் பரிசுத்த ஆவிக்காய் காத்திருந்தார்கள். She was a saint. மரியாள் ஒரு பரிசுத்தவான். But if she sees someone worshiping her, ஆனால் யாரோ ஒருவர் அவர்களை வணங்கிக் கொண்டிருப்பதை அவர்கள் பார்ப்பார்கள் என்றால், she will never accept it. அவர்கள் ஒருபோதும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். And she will move away from that place. அவர்கள் அந்த இடத்தை விட்டு போய் விடுவார்கள். There will be an emptiness in that worship. அந்த ஆராதனையில் ஒரு வெறுமை காணப்படும். Immediately Satan will come there. உடனே பிசாசானவன் அங்கே வந்து விடுவான். He will accept that worship. அவன் அந்த ஆராதனையை ஏற்றுக்கொள்வான். I remember about 15-20 years ago. 15-20 வருடங்களுக்கு முன்பாக நான் ஞாபகப்படுத்துகிறேன். One believer testified in Adyar. ஒரு விசுவாசி அடையாரில் இப்படி சாட்சி சொன்னார். He was a Roman Catholic. அவர் ஒரு ரோமன் கத்தோலிக்கர். He was in a prison. அவர் ஒரு சிறைச்சாலையில் இருந்தார். He had committed many crimes. அவர் அநேக குற்றங்களை செய்தவர். And sitting in the prison, he was praying. He wanted to turn to God. அவர் சிறையில் உட்கார்ந்து கொண்டு தேவனிடத்தில் திரும்ப வேண்டும் என்பதற்காக அவர் ஜெபித்துக் கொண்டிருந்தார். God, I am a sinner. ஆண்டவரே, நான் ஒரு பாவி. Have mercy on me. என் மேல் இரக்கமாயிரும். When he was praying, அவர் இப்படி ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது, he saw a vision. அவர் ஒரு தரிசனத்தை கண்டார். Mary came before him. That is the Mary, a vision of Mary, not the actual Mary. மரியாளுடைய ஒரு தரிசனம், உண்மையிலே மரியாள் அல்ல. She came before him. அவர்கள் அவருக்கு முன்பாய் வந்தார்கள். And said, I am the queen of heaven. நான் தான் பரலோகத்தினுடைய ராணி என்று அவர்கள் சொன்னார்கள். வானராக்கினி, that's what we read just now, Jeremiah 44. I am the queen of heaven. நான் தான் வானராக்கினி என்று சொன்னார்கள். எரேமியா 44 அதிகாரம் 17 வசனத்தில் வாசித்ததை போல. 18th verse. அந்த தரிசனத்தில் மரியாள் வந்து, நீ வந்து என்னை ஆராதனை செய்ய வேண்டும் என்று சொன்னாள். It's not the Mary, the actual Mary. It's a spirit in the place of Mary. அது உண்மையிலே மரியாள் அல்ல, மரியாளுடைய இடத்தில் இருக்கிறதான ஒரு ஆவி. Nowhere in the Bible has Mary worshipped, accepted worship. வேதத்தில் எந்த இடத்திலும் மரியாள் ஆராதனை ஏற்றுக்கொண்டதாக நாம் வாசிக்கிறது இல்லை. Not even in one place in the Bible does Jesus call Mary his mother. Everywhere in the Bible he says woman. ஒரு இடத்திலும் கூட இயேசுவானவர் மரியாளை பார்த்து தாயே என்று சொல்லவில்லை. எல்லா இடத்திலும் அவர் ஸ்திரீயே என்றுதான் அழைத்தார். Even Mary says when she looked at Jesus says, my spirit rejoiceth in God my savior. Even Mary needed a savior. மரியாள் கூட அவர்கள் தேவனை துதிக்கும் போது, என்னுடைய ஆவி என் ரட்சகராகிய தேவனுக்குள் களி கூறுகிறது என்று சொன்னார்கள். அவர்களுக்கும் ஒரு ரட்சகர் அவசியமாய் இருந்தார். They say Mary had no sin, then why did she need a savior? அவர்கள் மரியாள் பாவமே இல்லை என்று, பாவமே இல்லாதவள் என்று சொல்கிறார்கள். அப்படியாக இருக்கும் என்றால் அவர்களுக்கு ஏன் ரட்சகர் தேவை? She said in the Bible, this is my savior. அவர்கள் வேதத்தில் இப்படி சொன்னார்கள், இவர்தான் என்னுடைய ரட்சகர். So what will happen when we are diverted from the true God and start worshiping something else or someone else, immediately an evil spirit will come and sit there. எனவே நடப்பது என்னவென்றால், நாம் உண்மையான தேவனை விட்டுவிட்டு ஏதோ ஒன்றை இல்லாவிட்டால், யாராவது ஒருவரை நாம் ஆராதிப்போம் என்றால், உடனே அந்த இடத்தில் பிசாசானவன் வந்து விடுகிறான். So all these diversions in this world, எனவே இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா சிதறடிக்கப்பட்ட திசைகளும், if we are worshiping our house, நாம் ஒரு வீட்டை ஆராதிப்போம் என்றால், if we are worshiping our land, இல்லாவிட்டால் நம்முடைய நிலங்களை நாம் ஆராதிப்போம் என்றால், or if we
are worshipping our money. இல்லாவிட்டால் நம்முடைய பணங்களை நாம் ஆராதிப்போம் என்றார். Or if you are worshipping our wife. இல்லாவிட்டால் நம்முடைய மனைவியை நாம் ஆராதிப்போம் என்றார். Or if you are worshipping our husband. இல்லாவிட்டால் நம்முடைய புருஷனை நாம் ஆராதிப்போம் என்றார். Or if you are worshipping our children. இல்லாவிட்டால் நம்முடைய பிள்ளைகளை நாம் ஆராதிப்போம் என்றார். We don't bow before them. நாம் அவர்களுக்கு முன்பாக பணிந்து குனிகிறதில்லை. But there's a lot of love going there. ஆனால் அங்கே அதிகமான அன்பு போய் கொண்டிருக்கும். So much so that it is diverting us even from God. தேவனை விட்டு திருப்புகிற அளவுக்கு அந்த அன்பானது காணப்படும். So that even we are not able to sacrifice any of these things for God. எனவே இந்த காரியங்களில் ஒன்றை கூட நம்மால் தியாகம் பண்ண முடியாத அளவுக்கு அது மாறிவிடும். Then that becomes God. அப்பொழுது அது நமக்கு தேவனாய் மாறிவிடும். Is there any other God like that for us? இப்படிப்பட்ட மற்ற ஆண்டவன்மார்கள் நமக்கு யாராவது இருக்கிறார்களா? If there is any other God like that. இப்படிப்பட்ட மற்ற தேவர்கள் நமக்கு இருப்பார்கள் என்றால் finally the end is antichrist. கடைசியாக அதனுடைய முடிவு அந்திகிறிஸ்துவானவன். Because it is anything other than true worship. ஏனென்றால் உண்மையான ஆராதனை காட்டிலும் வேறு ஒரு காரியம். One man of God, C.H. Spurgeon said. ஒரு தேவனுடைய மனுஷன் அவருடைய பெயர் C.H. Spurgeon, அவர் இப்படி சொன்னார். He said, if there were 7 hells between Christ and me. கிறிஸ்துவுக்கும் எனக்கும் இடையே 7 நரகங்கள் இருந்தாலும். I will swim through those 7 hells to go and get my Christ. நான் அந்த 7 நரகங்கள் வழியாக நீச்சல் அடித்துக்கொண்டு என்னுடைய கிறிஸ்துவை பெற்றுக்கொள்ளும்படியாய் நான் போவேன். Can we say that? அதை நம்மால் சொல்ல முடியுமா? We are not facing one hell. நாம் ஒரு நரகத்தை கூட சந்திக்கிறதில்லை. You know what my one man said? ஒரு மனுஷன் என்ன சொன்னார் என்று உங்களுக்கு தெரியுமா? All the sufferings in this world that every man is going through, if it is brought into one place, is not equivalent to the suffering of hell. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பாடுகளும் எல்லா மனுஷரும் படுகிறதான பாடுகளையும் ஒன்றாக சேர்ந்து ஒரே இடத்தில் வைப்போம் என்றால் அந்த நரகத்தில் இருக்கிற ஒரு பாடு கூட அது சமமாய் இருக்காது. It's so little compared to hell suffering. நரகத்தில் இருக்கிற பாடுகள் உலகத்தில் இருக்கிற பாடுகளை காட்டிலும் நரகத்தில் இருக்கிற பாடுகள் அதிகம். But some of us want to die because of what we are suffering here. ஆனால் இங்கே இருக்கிற பாடுகள் நிமித்தமாக நாம் சிலர் மரிக்க விரும்புகிறோம். A voice is speaking, go and kill yourself, go and jump in front of a train, in front of a car, go and hang yourself. நீ போய் உன்னை கொலை செய்து விடு, ஒரு ட்ரெயினுக்கு முன்பாக நீ விழுந்து விடு, ஒரு கிணற்றில் குதித்து விடு, ஒரு காருக்கு முன்பாக குதித்து விடு என்று ஒரு சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. That won't solve your problem. அது உங்களுடைய பிரச்சனை தீர்க்காது. That's jumping from the frying pan into the fire itself. அது பொரிக்கும் சட்டியிலிருந்து அக்கினிக்குள்ளாக குதிக்கிறதான ஒரு காரியத்தை போன்றது. But this man said, if there were 7 hells, I'll swim through to have my Christ. ஆனால் இந்த மனுஷனோ 7 நரகங்கள் இருந்தாலும் அந்த நரகங்களின் வழியாக நான் நீச்சல் எடுத்து என்னுடைய கிறிஸ்துவை போய் பிடித்துக் கொள்வேன் என்று சொல்லுகிறார். In other words, no suffering in this world, no lack in this world, nothing that is snatched away from me is going to prevent me from loving Christ. I will have him anyway. வார்த்தைகளில் கூறுவோம் என்றால் இந்த உலகத்தில் இருக்கிற எந்த அன்பானது எந்த குறைவானது என்னிடத்திலிருந்து எந்த காரியம் பறிக்கப்பட்டாலும் கிறிஸ்துவின் மேல் இருக்கிற அன்பை விட்டு என்னை பிரிக்க முடியாது. Thou shalt love the Lord thy God only. Him only shalt thou serve. உன் தேவனாய் கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக. One last verse and I'll stop. கடைசியாக ஒரு வசனத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். Hebrews chapter 11. எபிரேயர் 11 அதிகாரம் 36-38. செம்மறியாட்டு தோள்களையும் வெள்ளாட்டு தோள்களையும் போர்த்து கொண்டு திரிந்து குறைவையும் உபத்திரத்தையும் துன்பத்தையும் அனுபவித்தார்கள். உலகம் அவர்களுக்கு பாத்திரமாய் இருக்கவில்லை. அவர்கள் வனாந்தரங்களிலேயும் மலைகளிலேயும் குகைகளிலேயும் பூமியின் வெடிப்புகளிலும் சிதறுண்டு அலைந்தார்கள். This is the testimony of the Old Testament saints. இதுதான் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுடைய சாட்சி. Look at what they went through. அவர்கள் போனதான பாதைகளை பாருங்கள். They were stoned. அவர்கள் கல்லெறியப்பட்டார்கள். They were sawn asunder. அவர்கள் வாளால் அறுப்புண்டார்கள். Killed with a sword. பட்டயத்தினால் வெட்டப்பட்டு மரித்தார்கள். Wandered in sheepskins and goatskins. செம்மறியாட்டுத் தோள்களையும் வெள்ளாட்டுத் தோள்களையும் போர்த்துக்கொண்டு திரிந்தார்கள். They were afflicted and tormented. அவர்கள் குறைவையும் உபத்திரவத்தையும் துன்பத்தையும் அனுபவித்தார்கள். They wandered in deserts and mountains and dens and caves of the earth. அவர்கள் வனாந்தரங்களிலேயும் மலைகளிலேயும் குகைகளிலேயும் பூமியின் வெடிப்புகளிலேயும் சிதறுண்டு அலைந்தார்கள். Compare them
with us, the bride of Christ. அவரோடு கூட கிறிஸ்துவின் மனவாட்டியாக நம்மை ஒப்பிட்டு பார்க்கும்போது, we want the latest of everything. நமக்கு மிகவும் அதிநவீனமான காரியங்கள் தேவை. That latest house. அந்த நவீனமான வீடு. That latest dress. அந்த நவீனமான வஸ்திரம். That latest bike. அந்த நவீனமான பைக். Everything modern. எல்லாம் நவீனமான ஆடம்பரமான காரியங்கள். What does the Bible say about these people who suffered? அந்த பாடுபட்டதான ஜனங்களைப் பற்றி வேதம் என்ன சொல்லுகிறது? Read that 38 again. அந்த 38 வசனத்தை மறுபடியும் வாசியுங்கள். உலகம் அவர்களுக்கு பாத்திரமாய் இருக்கவில்லை. போதும். உலகம் அவர்களுக்கு பாத்திரமாய் இருக்கவில்லை. The world was not worthy of them. உலகம் அவர்களுக்கு பாத்திரமாய் இருக்கவில்லை. But if we go after the latest in this world, we are worthy of this world. ஆனால் இந்த உலகத்தில் இருக்கிற நவீனமான காரியங்களுக்கு நாம் பின்பாக போவோம் என்றால் நாம் இந்த உலகத்திற்கு பாத்திரர்கள். Jesus is making his bride. இயேசு தம்முடைய மனவாட்டியை உருவாக்கி கொண்டிருக்கிறார். Jesus is preparing his bride. இயேசு தம்முடைய மனவாட்டியை ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறார். We are going to go through many kinds of sufferings in the days to come. நாம் வரப்போகிறதான நாட்களில் பல வகையான சோதனைகளின் பாடுகளின் வழியாய் கடந்து போக போகிறோம். As Christians, we may have to leave our houses and wander. கிறிஸ்தவர்களாகிய நாம் நம்முடைய வீடுகளை விட்டுவிட்டு அலைந்து திரிய வேண்டும். As Christians we might have to lose our clothes and wander in sheepskins and goatskins. கிறிஸ்தவர்களாகிய நாம் நம்முடைய வஸ்திரங்களை இழந்துவிட்டு செம்மறியாட்டு தோள்களையும் வெள்ளாட்டு தோள்களையும் போர்த்துக்கொண்டு திரிய வேண்டும். As Christians we may be slain with the sword. கிறிஸ்தவர்களாகிய நாம் வாளால் அறுப்புண்டு போகப்பட வேண்டும். We will have to go through many sufferings. நாம் பல வகையான பாடுகளின் வழியாய் போக வேண்டும். Jesus is preparing his church for that. இயேசு அதற்காக தம்முடைய சபையை ஆயத்தப்படுத்துகிறார். But a time will come. ஆனால் ஒரு நாள் வரும். He will look at us. நம்மை பார்ப்பார். And say. சொல்லுவார். This world is not worthy of you, my bride. என்னுடைய மனவாட்டி இந்த உலகம் உனக்கு பாத்திரமானது அல்ல. Come up. நீ ஏறி வா. Come up hither. நீ இங்கே ஏறி வா. The time for your marriage has come. உன்னுடைய கல்யாண நாள் வந்தது. Leave this world. இந்த உலகத்தை விட்டுவிடு. Come away and be with me. நீ இந்த உலகத்தை விட்டுவிட்டு என்னோடு கூட வந்து இரு. Shall we close our eyes? நாம் நம்முடைய கண்களை மூடுவோம். God has been speaking to us. தேவன் நம்மோடு கூட பேசிக்கொண்டிருக்கிறார். So many things to us. அவர் நமக்கு अनेक காரியங்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். Keep this in mind and pray during the week. இந்த காரியங்களை உங்கள் மனதில் வைத்துக்கொண்டு இந்த வாரம் முழுவதும் நீங்கள் ஜெபிக்க வேண்டும். Jot these things, note them down, remember them, meditate on them. இந்த காரியங்களை நீங்கள் குறித்துக்கொண்டு அதை ஞாபகத்தை வைத்துக்கொண்டு அதை தியானிக்க வேண்டும். Jesus has called me to worship him. இயேசு தம்மை ஆராதிக்கும்படியாக அவர் என்னை அழைத்திருக்கிறார். Thou shalt worship the Lord thy God and him only shalt thou serve. நீ உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக. I'm not going to serve anyone else, Lord. ஆண்டவரே, நான் வேறு யாரையும் ஆராதிக்க மாட்டேன். Lord, forgive me. I've been worshiping my job till now. ஆண்டவரே, இதுவரைக்கும் நான் என்னுடைய வேலையை ஆராதித்துக் கொண்டிருந்தேன். தயவு செய்து என்னை மன்னியும். I spent 6 days in a week spending for my job. 6 நாட்களாக என்னுடைய வேலைக்காக நான் செலவழித்துக் கொண்டிருந்தேன். No time for you, Lord. ஆண்டவரே, உமக்கு நேரம் இல்லை. I come once a week and that at 10:30 and 11 o'clock. ஆண்டவரே, வாரத்திற்கு ஒரு முறை தான் வருகிறேன். அதுவும் 10:30 மணிக்கு 11 மணிக்கு நான் வருகிறேன். They are job worshippers. நாம் எல்லாம் வேலையை ஆராதிக்கிறவர்கள். அவர்கள்லாம் வேலையை ஆராதிக்கிறவர்கள். Some people talk to particular people for hours. சில ஜனங்கள் ஒரு குறிப்பிட்ட நபரோடு கூட மணிக்கணக்கில் பேசுவார்கள். But no time for prayer to talk to God. ஆனால் ஜெபத்தில் தேவனோடு கூட பேசுவதற்கு நேரம் இல்லை. They are people worshippers. அவர்கள் ஜனங்களை ஆராதிக்கிறவர்கள். Some people sit before the computer for hours. சில ஜனங்கள் கம்ப்யூட்டர் முன்பாக மணிக்கணக்காய் உட்கார்ந்து கொண்டிருப்பார்கள். They have no time for God. அவர்களுக்கு தேவனுக்கென்று நேரம் இல்லை. They are computer worshippers. அவர்கள் கம்ப்யூட்டரை ஆராதிக்கிறவர்கள். Some people spell love their family and children so much they are almost deifying them, making them like God. சில ஜனங்கள் தங்கள் குடும்பங்களையும் தங்கள் பிள்ளைகளையும் அந்த அளவுக்கு நேசிக்கிறார்கள். அவர்கள் தங்கள் குடும்பங்களை ஆராதிக்கிற ஜனங்களாக இருக்கிறார்கள். What are you worshipping? நீங்கள் யாரை ஆராதிக்கிறீர்கள்? What am I worshipping? நான் யாரை ஆராதிக்கிறேன்? Thou shalt worship the Lord thy God only. நீ உன் தேவனாய் கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக. Him only shalt thou serve. அவர் ஒருவரையே நீ ஆராதனை செய்வாயாக. If there's a temptation to make you spend time for anything else or anyone else. வேறு ஏதாவதுக்காவது வேறு யாரையாவது நீங்கள் ஆராதிக்க வேண்டும் என்று உங்களுக்கு ஒரு சோதனை வரும் என்றால். If your mind is occupied by anything else, anyone else. உங்களுடைய மனதானது வேறு ஏதாவதினாலாவது வேறு யாராவது உங்களுடைய மனதை அவர்கள் ஆட்கொண்டிருப்பார்கள் என்றால். Remember, the end of that is Satan worship. நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும், அதனுடைய முடிவு சாத்தானை ஆராதிக்கிறதோடு கூட அது முடிவடையும். It's going to be antichrist worship. அது அந்திக்கஸ்தருடைய ஆராதனையோடு முடிவடையும். Thou shalt worship the Lord thy God only and him only shalt thou serve. நீ உன் தேவனாய் கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக. So what shall we do now? எனவே இப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? We're going to do 2 things. நாம் 2 காரியங்களை செய்ய போகிறோம். Get thee hence Satan. அப்பாலே போ சாத்தானே. Get thee hence Satan. அப்பாலே போ சாத்தானே. I am a God worshipper. நான் தேவனை ஆராதிக்கிறவன்.
One, we are going to rebuke Satan from our life. ஒரு முறை நாம் சாத்தானை நம்முடைய ஜீவித் முதலாவது நாம் சாத்தானை நம்முடைய ஜீவித்திலிருந்து கடிந்து கொள்ள போகிறோம். Secondly, we are going to turn back our attention towards our God. இரண்டாவதாக நம்முடைய கவனத்தை நாம் தேவன் பேரில் திருப்ப போகிறோம். He, Jesus alone is my God. அவர் இயேசு மாத்திரமே என்னுடைய ஒரே தேவன். I will have no other gods beside him. அவரை தவிர எனக்கு வேறே தேவன் இல்லை. Lord, I want to spend my time for you. ஆண்டவரே நான் என்னுடைய நேரத்தை உமக்காய் செலவழிக்க விரும்புகிறேன். I want to spend my conversation with you. ஆண்டவரே நான் என்னுடைய சம்பாஷணையை உமக்காய் செலவழிக்க விரும்புகிறேன். Lord, I want to serve you. ஆண்டவரே நான் உம்மை சேவிக்க வேண்டும். Any free time I get, I want to spend with you. ஆண்டவரே எனக்கு எந்த நேரம் சும்மா இருந்தாலும் நான் அந்த நேரத்தில் உம்மை ஆராதிக்க வேண்டும். I want to be a worshipper of you, Lord. ஆண்டவரே நான் உம்மையே ஆராதிக்கிறவனாய் மாற வேண்டும். Forgive me for worshipping anything else. ஆண்டவரே வேறு எந்த காரியத்தையும் நான் இதுவரைக்கும் ஆராதித்தனால் தயவுசெய்து மன்னியும். I don't want to worship Satan, Lord. ஆண்டவரே சாத்தானை ஆராதிப்பதை நான் விரும்பவில்லை. Get thee hence, Satan. அப்பாலே போ சாத்தானே. Get thee hence, Satan. அப்பாலே போ சாத்தானே. I belong to Jesus. நான் இயேசுவுக்கு சொந்தமானவன். I have come here to worship Jesus. நான் இயேசுவை ஆராதிக்கும்படியாய் இங்கே வந்திருக்கிறேன். For all that God has given me. தேவன் எனக்கு தந்த எல்லாவற்றிற்காகவும். Hallelujah. For all that God has not given me. தேவன் எனக்கு தராமல் இருக்கிற எல்லாவற்றிற்காகவும். Hallelujah. Whatever he does for me. அவர் எனக்கு என்ன செய்தாலும். Hallelujah. Whatever he does not do for me. அவர் எனக்கு என்ன செய்யாவிட்டாலும். Hallelujah. It's not what he gives me or not does not give me that matters. அவர் எனக்கு என்ன கொடுக்கறாரோ என்ன கொடுக்கவில்லையோ அது காரியம் அல்ல. I have not come for that. நான் அதற்காக வரவில்லை. He is God. அவரே தேவன். He is God. அவர் மாத்திரமே தேவன். He is God. அவர் மாத்திரமே தேவன். I worship you, Lord. ஆண்டவரே நான் உம்மை ஆராதிக்கிறேன். I worship you, Lord. ஆண்டவரே நான் உம்மை ஆராதிக்கிறேன். I worship you, Lord. கர்த்தாவே நான் உம்மை ஆராதிக்கிறேன். I worship you, Lord. ஆண்டவரே நான் உம்மை ஆராதிக்கிறேன். With my hands I worship you, Lord. ஆண்டவரே கர்த்தருடைய சமூகத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். இந்த கூட்டத்தை கர்த்தர் பொறுப்பெடுத்து ஆசீர்வதித்தபடியால் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். கர்த்தர் பேசின வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்ரம். அவரை ஆராதிக்க தேவன் நம்மை பலப்படுத்தினபடியால் ஸ்தோத்திரிப்போம். சாத்தானை அவர் துரத்தினபடியால் ஸ்தோத்திரிப்போம். இயேசு ஒருவரே தேவன் என்று உயர்த்தி அவரை ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். எல்லா துதி கன மகிமை அவருக்கே செலுத்தி அவரை ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். அல்லேலூயா. ஜெபம்மோ. ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். எங்களை அதிக அதிகமா நேசிக்கிறார் அருமையான இயேசு சுவாமி. நன்றியோட துதிக்கிறோம் ஸ்தோத்திரிக்கிறோம் தேவரீர். கடந்த நாட்களில் நீர் எங்களோட கூட இருந்து சுவாமி நீர் எங்களை பாதுகாத்தீரையா. புதிய வருடத்தில் ஆண்டரே ஸ்தோத்திரம். நீர் எங்களுக்கு தந்த தாவே இந்த தாவே செகண்ட் டிவோஷனல் சர்வீஸ்க்கு நன்றியோட துதிக்கிறோம் ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. கடந்த வாரத்தில் நடந்த எல்லா ஊழியங்கள் சுவாமி வேலைகளில் நீர் பொறுப்படுத்தி நடத்தினீர் சுவாமி ஸ்தோத்திரம். தேவனே இந்த கால வேளையிலே இந்த ஆராதனை முற்றிலும் நீர் பொறுப்படுத்தி நடத்தினீர் சுவாமி ஸ்தோத்திரம். உண்மையாகவே இந்த கால வேளையிலே நீர் தந்த நன்றியோடுமை துதிக்கிறோம் ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. என் தேவனே உண்மையாகவே கர்த்தாவே பேர் சொல்லி நான் உன்னை அழைத்தேன். நீ பயப்படாதே. நீ என்னுடையவள். நீ என்னுடையவன் சொல்லி பேசினாயம் இருக்கும் போது சுவாமி தாவே ஆறுதல் இல்லாமலே இருக்கும் போது சுவாமி குப்பையில ஒத்திடந்த எங்களே சுவாமி நீர் தேடி வந்து நேசரே ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். உண்மையாகவே ஸ்தோத்ரம் ஆண்டரே ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். பேர் சொல்லி அழைத்து ஆண்டரே இந்த கனமான ஊழியத்துக்கு ஆண்டரே இந்த மகிமையான ஊழியத்துக்கு ஆண்டரே இந்த மகிமையான சபைக்குள்ள நீர் எங்களை கொண்டு வந்து சுவாமி நன்றியோடு துதிக்கிறோம் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டரே. உலக தோற்றத்துக்கு முன்பாகவே ஆண்டவரே நீர் எங்களை தெரிந்து கொண்டீர் ஐயா ஸ்தோத்ரம்.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் நன்றியோடு மெய் துதிக்கிறோம் ஸ்தோத்திரம் நீர் எங்களுடைய பரலோக பிதா ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே நீர் எங்களுடைய கர்த்தாவே சிருஷ்டிகர் நாயகர் ஆண்டவரே ஸ்தோத்திரம் தேவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் உம்மை ஆராதிக்கிற விஷயத்துல கர்த்தாவே இந்த கால வேளையிலே எப்படி கர்த்தாவே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறேன் சொல்லி நீர் எங்களோட பேசுவீர் ஆண்டவரே இனிமேலும் தேவரே ஒரு சிறப்பான விதத்தில் ஆண்டவரே கருத்துள்ள இருதயத்தோட ஆண்டவரே உணர்வுள்ள இருதயத்தோட ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆராதிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும் ஐயா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஆமாண்டவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் சமூகமானது இம்மட்டுமாய் கர்த்தாவே ஸ்தோத்திரம் எங்களோடு கூட இருந்து கர்த்தாவே அந்த சமூகத்துக்குள்ள இருந்து இளைப்பாறுதலோட நீர் எங்களை கர்த்தாவே நடத்தினீர் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஆமாண்டவரே இந்த இந்த நாட்கள்ல கர்த்தாவே நீர் எங்களுக்கு எது கொடுத்தாலும் கர்த்தாவே கொடுக்காவிட்டாலும் சுவாமி ஸ்தோத்திரம் எப்பொழுது கர்த்தாவே பரிசுத்தர் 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 சொல்லி உம்மை துதிக்க ஜெபிக்க ஆண்டவரே பாட நீர் எங்களுக்கு உதவி செய்யும் சுவாமி நீர் எங்களை யூதா கோத்திரத்தின் சிங்கம் ஆண்டவரே ஸ்தோத்திரம் நாங்கள் எதுக்குமே பயப்பட மாட்டோம் நீ பயப்படதே நான் உன்னுடன் இருக்கிறேன் சொன்ன தேவனே தேவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் இந்த காலை வேளையில ஆண்டவரே நீர் எங்களோடு கொடியிருந்த சுவாமி இந்த ஆராதனையில கர்த்தாவே நீர் எங்களோட பேசின ஒவ்வொரு வார்த்தைக்கு நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே உமக்கு ஊழியம் செய்ய ஆண்டவரே 24 மணி நேரம் தேவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் நல்ல ஆராதனை செய்ய உங்களுக்கு உதவி செய்யும் ஐயா எங்களுக்கு உதவி செய்யும் சுவாமி ஸ்தோத்திரம் சாத்தானது ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் கர்ஜிக்கிற சிங்கம் ஆண்டவரே அது கர்த்தாவே எங்களை சோதிக்கும் போது சுவாமி நாங்கள் கர்த்தாவே இயேசுவின் ரத்தம் ஜெயம் சொல்லி ஆண்டவரே பரிசுத்தர் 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 சொல்லி ஆண்டவரே இந்த தாங்கு பாதங்கள் மேல கர்த்தாவே நாங்கள் கர்த்தாவே விழுந்து வணங்கி ஜெபிக்க ஆண்டவரே உம்மை துதிக்க எங்களுக்கு உதவி செய்யும் ஐயா ஸ்தோத்திரம் அது கர்த்தாவே சாத்தானது எங்களை கர்த்தாவே சோதிக்கும் போது தேவனுடைய பரிசோதனை சொல்லி ஆண்டவரே நாங்கள் கர்த்தாவே நினைச்சி தேவரீர் அந்த பரிசோதனை நாங்கள் ஜெயமடிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும் ஐயா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் இந்த கால வேளையிலே சில காரியங்கள் ஆண்டவரே கர்த்தாவே ஆன்டி கிரைஸ்ட் பற்றி நீர் பேசினீர் ஆண்டவரே நடக்க போகிற ஆண்டவரே நடந்து கொண்டு இருக்கிற காரியங்கள் கர்த்தாவே நீர் எங்களோட பேசினீர் அந்த விஷயத்துல நாங்கள் கருத்தோடு இருக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும் ஐயா ஸ்தோத்திரம் இம்மட்டுமாய் கர்த்தாவே வெளியேற பெற்ற சட்டையின் கீழ் எங்களை பாதுகாத்தீர் சுவாமி ஸ்தோத்திரம் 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 பிசாசானது ஆண்டவரே ஸ்தோத்திரம் அருவறுப்பான கர்த்தாவே சட்டைகளோட கர்த்தா வரும்போது கர்த்தாவே அந்த மோசத்துல நாங்கள் விழாமலே தேவரீர் ஸ்தோத்திரம் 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 பகுத்தறின் ஆவியோட கர்த்தாவே நாங்கள் கருத்தோட ஞானத்தோட இருக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும் ஐயா ஆண்டவரே ஸ்தோத்திரம் இந்த கால வேளையிலே தேவரீர் என்னுடைய மாசற்ற மனவாட்டி இந்த உலகமானது உனக்கு வருதி இல்லைன்னு சொல்லி கர்த்தாவே நீர் உங்களோட பேசினீர் ஆண்டவரே ஆமாண்டவரே சீக்கிரமா தேவரீர் வானமேக மீது மாசற்ற மனவாளனே என் பிரியனே நீர் வரப்போகிற ஆண்டவரே மாசற்ற மனவாட்டியோட கர்த்தாவே தேவரீர் நீர் பேசினா ஒவ்வொரு வார்த்தைக்கு நன்றியோட உம்மை துதிக்கிறோம் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆமாண்டவரே எங்களுக்கு இந்த உலகமானது வேண்டாம் சுவாமி இந்த உலகமே எங்களுக்கு வேண்டாம் இந்த உலகத்திலிருந்து எந்த காரியம் எங்களுக்கு வேண்டாம் சுவாமி நீரே எங்களுக்கு போதும் சுவாமி இயேசுவே நீர் எங்களுக்கு போதும் ஐயா ஸ்தோத்திரம் இப்படிப்பட்ட காரியங்கள் நான் கேட்கும் போது சுவாமி தேவரீர் ஸ்தோத்திரம் ஒரு ஆழமான சுத்திகரிப்போட சுவாமி இனிமேலும் உம்மை ஆராதிக்க உதவி செய்யுமையா இப்படி கத்த ஒரு சிறப்பான விதத்தில் ஆண்டவரே முழு இருதயத்தோடு மனதோடு வல்லமையோடு பலத்தோடு ஆண்டவரே நாங்கள் கத்தாவே உம்மை ஆராதிக்கும் போது ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற கத்தாவே தரித்திரம் வியாதி ரோகம் சாபம் எல்லாமே போய்விடும் சுவாமி சியோனின் ஒளி சியோனின் வெளிச்சம் சியோனின் ஆசீர்வாதங்கள் ஒவ்வொரு வீட்டில் நாங்க காண போகிறோம் சுவாமி மகிமின் தேவனே ஸ்தோத்திரம் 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 எங்களுக்கு கர்த்தாவே நீர் எங்களை சிருஷ்டிக்கிற ஆண்டவரே ஒவ்வொரு அவய மூலமாய் கர்த்தாவே நல்ல விதத்தில் உங்களை ஆராதிக்க நீர் எங்களுக்கு கர்த்தாவே உதவி செய்யுமையா நாங்கள் வாஞ்சிக்கிறோம் அப்படியே நீர் எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே இந்த ஆராதனை முற்றிலும் நீர் பொறுப்படுத்தி நடத்தினீர் ஆண்டவரே நல்ல தூது ஆண்டவரே பரலோக சிங்காசனம் நீர் அனுப்பினீர் ஆண்டவரே நல்ல தீர தரிசனங்கள் மூலமா நீர் எங்களை ஆதரித்தீர் சுவாமி பாட்டுகள் மூலமா எங்களுக்கு கண்ணீரை எல்லாம் துடைத்தீராண்டரே இனியே சுவாமி உங்களை அதிகமா நேசிக்கிறீர்கள் எங்களுக்கு தாரும் ஐயா தேவி ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் வந்த ஜனங்களே சுவாமி சியோனின் ஆசீர்வாதம் சுவாமி இந்த வாரம் எல்லாம் கர்த்தாவே இந்த வார்த்தைகள் ஆண்டவரே தியானிக்க அதுக்கேற்ற விதத்துல ஜீவிக்க ஆண்டவரே சரியான ஒரு ஜபத்தின் ஆவி சுவாமி தேவரே ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் தந்தி நடத்துமையா கண்ணீரோடு கவலைகளோடு கர்த்தாவே வந்த ஜனங்களை ஆதரிமையா ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் நான் உன்னுடனே இருக்கிறேன் பயப்படாதேன்னு சொல்லி உன்னுடைய யுத்தங்கள் இல்ல நான் செய்ய போகிறேன் ஜெயம் உனக்கு தருவேன் சொல்லி கர்த்தாவே அந்த
வார்த்தைகளோட சொல்லி அனுப்புமையா. எல்லாருடைய வியாதி ரோக முற்றிலும் கத்தாவே சுகமாக்கி அனுப்பும் சுவாமி. பிரதன் ரத்தத்தின் கோட்டைகளை மூடிக்கொள்ளும் சுவாமி. தேவரீர் இன்னும் மகிமையான ஆவியோட நிரப்பமையா. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். சண்டே ஸ்கூல் கத்தாவே நீர் ஆசீர்வதிமையா. நீர் எப்ப வந்தாலும் கத்தாவே சந்திக்க அழகு மசட்ட மனவாட்டியா. ஒரு சின்ன கரை இல்லாமலே இந்த வார்த்தைகள் மூலமே நீர் எங்களை மாற்றும் ஆண்டவரே. ஆவி ஆத்ம சரீரம் முற்றிலும் மகிமையான கருத்தில் தருகிறோம். வருகைக்காக ஆயத்தப்படுத்தும் ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுடைய நல்ல பிதாவே. Now may the grace of our Lord Jesus Christ, the love of God, and the sweet fellowship of the Holy Spirit rest and abide with us now and until Jesus returns in glory. Amen. Hallelujah. Amen. Hallelujah.